Hare Krishna to everyone. Warm welcome for ஸ்ரீமத் பாகவதம் ரீடிங் செஷன். நம்ம இன்னைக்கு ஏழாவது கேண்டோ 5வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். 13வது ஸ்லோகத்துலேருந்து பார்க்கணும். ஓகே, ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चकाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा अनेवरुक्कुम माताजी स्क्रीन தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभु. So translate பண்ணிட்டேன். பிரகலாதா மகாராஜா ஒரு புனித மகன், இரண்யகசிப்புவின் புனித மகன்ற தலைப்புல நேத்து நம்ம ஒரு 12 ஸ்லோகங்கள் பார்த்தோம். அது ஃபாஸ்டா நம்ம ரீகலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம நேத்து என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் தெரியும். அசுர குலத்து குரு வந்து பாத்தீங்கன்னா சுக்ராச்சாரியார். ஓகேவா? அவருடைய மக்கள் வந்து 2 பேர் இருக்காங்க பையன்க, சண்டா, அமர்கா. அவங்க வந்து பிரகலாதனுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாருன்றத பார்த்தோம். ஓகேவா?
ஸோ, அதுக்கு அடுத்தது, அ இங்க வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த 2 பேரு, தர்ம, அர்த்த, காம, மோக்ஷத்த பத்தி சொல்லிக் குடுக்குறாங்க. அதாவது ஒரு அரசன் நாளைக்கு ஆகணும்னா, அங்க இருக்கக்கூடிய அரசியல், பொருளாதாரம் அத பத்திலாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லிக் குடுக்குறாங்க. இல்லையா? ஸோ, இவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து மடியில வச்சுட்டு தன் பையன வந்து கேட்குறார். "நீ என்னப்பா நேத்து கத்துக்கிட்ட? குருகுலத்துக்கு போனல்ல, இதுல உனக்கு எது சிறந்ததுன்னு நெனைக்கிறியோ, அத சொல்லுப்பான்னு அப்படின்னு கேட்குறாரு. அவரு வந்து என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாரு, விஷ்ணுவ பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஓகேவா? ஸோ நேத்து நம்ம என்ன பார்த்தோம், பிரகலாதர் வந்து ஆ நம்ப எல்லாரும் வந்து கடவுளுடைய நித்திய சேவர்கள் அப்படின்னு நெனைக்க ஆரம்பிச்சுட்டா, நமக்குள்ள வந்து எதிரின்ற யாருமே இல்ல. நண்பனும் யாரும் இல்ல, எதிரியும் இல்ல. எல்லாரும் ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்கோணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டோனே அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வருது. இல்லையா? ஸோ இது யாருடா உனக்கு சொல்லிக் குடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சண்டை அமர்க்க அவன குருகுலத்துக்கு கூட்டிட்டு வந்து கேட்குறாங்க. இல்ல ஃபர்ஸ்ட்டு அன்பா, பண்பா எல்லாம் பேசுறாங்க. யாரும் ஒண்ணும் அ மிரட்டல, உருட்டல. இல்லையா? உனக்கு இது எங்கேருந்துடா யாருடா சொல்லிக் குடுக்குறாங்க?" அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையா? இங்க நாங்க வந்து வேற சொல்லிக் குடுக்குறோம். நீ வந்து ஏதோ சொல்லிட்டு இருக்கிற. நீ கத்துக்கிறது இல்லாம இருக்கிற அசுர பசங்களுக்கும் இதெல்லாம் சொல்லிக் குடுக்குறே. யார் உனக்கு இதெல்லாம் சொல்லிக் குடுக்குறதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லையா? ம். அப்புறம் வந்து நம்ம ஒரு வைஷ்ணவர்களுடைய அது குவாலிட்டிய வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இல்லையா? பக்தன்ற வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு உயிரினங்களுக்கும் வந்து பேதம் பார்க்க மாட்டான். இல்லையா? ஆ சமவேத பண்டித தர்ஷினக அந்த நிலையில தான் வந்து இந்த பிரகலாதா இருக்கிறார். இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா, உயர்ந்த இடம். அவங்க அப்பா வந்து 3 லோகத்தையும் தன் கையில வச்சிருக்காரு. அப்படி இருந்தும் எந்த ஒரு அகங்காரம் இல்லாம ரொம்ப அன்பா இருந்தாரு. பணிவாவும் இருக்கிறாருன்றத பார்த்தோம். எல்லா ஜீவராசிகள் கிட்ட. இல்லையா? சரிடா, நீ இந்த குலத்துல பிறந்துட்டு உன்னோட புத்தி ஏன் இவ்ளோ அளவுக்கு மா மா இருக்குது. ஏன் உனக்கு வந்து நல்ல புத்தி இல்லன்னு கேட்குறாங்க. இல்லையா? நல்லா இருக்கிற குழந்தைகிட்ட வந்து நல்ல புத்தி இல்லன்னு பார்த்து கேட்குறாங்க. இல்லையா? ம். எப்படி உன் அறிவு மாசுபட்டது? காரணம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே. பிரகலாதா, உன் அறிவு ஏன்டா இப்படி மாசுபட்டு இருக்குது? காரணம் என்னன்னு கேட்குறார். ஸோ பிரகலாதர் வந்து நேத்து பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ வந்து வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாக பண்டித சமதர்ஷினக இது இந்த வேர்டு தான் இம்பார்ட்டன்ட். அதுதான் அவர் சொல்றார். இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து ஆன்மீக குருவுடைய கருணையினால தான் வந்து நம்ம கிருஷ்ணரையும் பார்க்க முடியும். அவருடைய கருணை இருந்தா தான் நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையில முன்னேற்றமும் அடைய முடியுன்ற 2 பாயிண்ட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னைக்கோட ஸ்லோகத்துக்குள்ள நம்ம போலாம். ஹரே கிருஷ்ணா. ஆ அப்புறம் ஒரு வேர்டு கத்துக்கிட்டோம் இல்லைங்களா? ஏகத்துவம். அதாவது நம்ம எல்லாரும் வந்து கடவுளுடைய ஒரு ஊழியர்கள் இல்லையா? இறைவன் தான் இறைவனுக்கு நம்ம நித்திய ஊழியர்கள். அந்த ஒருமைப்பாடு இருக்கு இல்லையா? அதனால கடவுள் எஜமானர், நம்ம எல்லாம் வந்து அவருக்கு சேவகன். இதுதான் ஏகத்துவம்ன்றத பார்த்தோம் நேத்து. ஓகே. ம். 13வது ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। स एष आत्मा स्वपरेद्य बुद्धिभिर्दुरत्यायनुप्रमणो निरुप्यते मुह्यन्ति यत् वर्त्मानि वेदवादिनो ब्रह्मादयो ह एष पिनत्ति मे मतिं। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒருத்தன் வந்து இவன் என் நண்பன், எதிரின்ன்ற ஒரு 2 விஷயத்த வச்சு பார்த்துட்டு இருக்கானோ, அவனால என்ன பண்ண முடியாது? அவன இருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மையே அவனால வந்து அறிய முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ எவன் ஒருத்தன் வந்து ஆம், இந்த வித்தியாசம் இல்லாம இருக்கிறானோ, அவனால தான் நான் தான் இருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவ உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஈவன் இங்க வந்து பார்த்தீங்கன்னா அ உயர்ந்த ஞானம் பெற்ற பிரம்மா, வேதங்கள படிச்ச எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா, சில சமயத்துல பிரமிச்சு நிற்கிறாங்களாம். பக்தி தொண்டு கொள்கையை பின்பற்றுதல் மூலம் குழப்பம் அடைகிறார்கள். ஓகே. இந்த சூழ்நிலையை உருவாக்கிய அதே பரமபுருஷன், உங்கள் எதிரி என்று அழைக்கப்படுவரின் பக்கம் நிற்க எனக்கு புத்திசாலித்தனத்தை நிச்சயமாக கொடுத்துள்ளார். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நீங்கலாம் என்ன நினைக்கிறீங்க? என்ன எதிரியா நினைக்கிறீங்க இல்லையா? ஏன்னா நான் வந்து ஆ
கடவுளை பத்தி பேசுறதுனால எங்க அப்பாவும் என்னை எதிரியா நினைக்கிறாரு, நீங்களும் என்ன பண்றீங்க, என்னை வந்து எதிரியா நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா? ஸோ இந்த ஞானம் எல்லாம் யாரு எங்க கொடுத்தது, யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பரமபுருஷ பகவான் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. அவர் வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப ஃப்ராங்கா சொல்றார். ஓகே, வெளிப்படையா சொல்றார், என் அன்பான ஆசிரியர்களே, பகவான் விஷ்ணு உங்கள் எதிரி என்று நீங்கள் தவறாக நினைக்கிறீர்கள். ஆனால் அவர் எனக்கு சாதகமாக இருப்பதால் அவர் எனக்கு நண்பர் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். நீங்க வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, விஷ்ணு வந்து உங்களை எதிரின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் நான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன், அவர் மேல பக்தி செய்யறதுனால நான் வந்து என்ன, அவரு எனக்கு சாதகமா இருக்காரு, அதனால அவர் வந்து நண்பர்ன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றார். ஓகே, அப்போ நான் வந்து கடவுளோட நண்பனா இருக்கிறதுனால உங்களுக்கு நான் எதிரியா தெரியுறேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ ஆனால் உண்மையில் அவர் எனக்கு பெரிய உதவி செய்துள்ளார். நிஜமாவே வந்து ஆத்ம ஞானம் தானே உண்மையான விஷயம். இந்த உலகத்துல வந்து பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு வந்து தற்காலிக பிரச்சனை, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமான பிரச்சனை. அது என்னது, பிறப்பு இறப்பு. அந்த சுழற்சியிலிருந்து நம்ம வெளியே வரணும்னா ஆத்ம ஞானம் வேணும் இல்லையா? அந்த ஞானத்தை அவன் வந்து பெற்று இருக்கிறான் இல்லையா? அதுதான் சொல்றாரு, அவர் எனக்கு வந்து உண்மையாவே பெரிய உதவி செஞ்சிருக்காருப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. நீங்களே ஒரு 4 ஸ்லோகம் முடிச்சிடுங்க, அப்படியே ரொட்டேஷன்ல 4 நாளா முடிச்சுக்கலாம். Okay. यदा भ्राम्यति अयो ब्राह्मन् स्वयम् आगर्षन् सन्निधौ तदा मे विद्यते सेदस् सक्रबाणेर्यदच्चया ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण ஆ, ஆக்கர்ஷணா, ஸ்வயம் ஆக்கர்ஷணா, அந்த வேர்டு வந்து இம்பார்ட்டன்ட். இங்க எப்படி வந்து ஒரு இரும்பு துண்டுக்கும் மேக்னெட் வந்து ஈர்ப்பு இருக்கும் இல்லைங்களா? மேக்னெட்டிக் காந்தம், காந்த சக்தி இருக்கும் இல்லையா? நம்ம சின்ன வயசுல கூட நம்ம மண்ணை எடுத்துட்டு போட்டுட்டு அதுல வந்து காந்தத்தை வச்சு விளையாடுவோம் இல்லைங்களா? அப்போ அது இருக்கக்கூடிய சின்ன சின்ன இரும்பு துண்டுக்கள்லாம் அதுல ஒட்டிக்கும் இல்லைங்களா? அது மாதிரி அந்த காந்தத்துக்கு எவ்வளவு அளவுக்கு ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கோ, கிருஷ்ணா என்ற பெயருக்கு வந்து ஈர்ப்பவர், ஆல் அட்ராக்டிவ். அது மாதிரி இயற்கையாவே இந்த ஜீவராசிகள்ல யாரை நோக்கி போனோம், பரமபுருஷன் நோக்கி போனோம். அதுதான் வந்து லா ஆஃப் நேச்சர் கூட அப்படின்னு சொல்றார். அந்த அப்படியேப்பட்ட விஷ்ணு தன்னுடைய கையில வந்து என்ன ஏந்திருக்காரு, சங்கு சக்கரம் கதை பத்மம் எல்லாம் ஏந்தி இருக்கிறாரு. ஓகே, இதனால் எனக்கு சுதந்திரம் இல்லை. ஸோ நம்ம எல்லாரும் யாரு, ஜீவராசிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை நோக்கி ஈர்க்கப்பட்டிருக்காங்க. அப்போ சுதந்திரமா செயல்படக்கூடிய தன்மை எந்த ஒரு ஜீவராசிக்கும் இல்லை. அவங்க எல்லாம் வந்து கிருஷ்ணரை சார்ந்து தான் இருக்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுதான் இந்த இந்த இடத்துல சொல்றார். இரும்பு காந்தத்தால் வந்து ஈர்க்கப்படுவது போல் கிருஷ்ணரை நோக்கி நம்ம எல்லாம் ஈர்க்கப்படணும். அதுதான் வந்து இயற்கை. பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இதுக்கு உதாரணம் சொல்றாரு பாருங்க. பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய நந்த மகாராஜா, யசோதா மாதா, முதியவர்கள், அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீதாமா, சுதாமா மற்றும் இடைக்குற இடையர் சிறுவர்கள், ஸ்ரீமதி ராதாராணி, அவங்களுடைய கோ சகாக்கள், அதாவது கோபியர்கள், பறவைகள், மிருகங்கள், பசுக்கள், கன்றுகள் எல்லாமே யாரை நோக்கி ஈர்க்கப்படுகின்றது, கிருஷ்ணரோட நோக்கி ஈர்க்கப்படுகிறது இல்லையா? அவர் புல்லாங்குழல் வாசிச்சா கூட போதும், அவங்க எல்லாரும் செய்யற வேலையை விட்டுட்டு அவர்கிட்ட போயிடுறாங்க. அவ்வளவு அளவுக்கு ஈர்ப்பு இருக்கு. ஓகே, தோட்டங்களில் உள்ள பூக்கள் மற்றும் பழங்கள் ஈர்க்கப்படுகின்றன, யமுனாவின் அலைகள் ஈர்க்கப்படுகின்றன. மேலும் நிலம், வானம், மரங்கள், தாவரங்கள், விலங்குகள் மற்றும் அனைத்து உயிரினங்களும் கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுகின்றன. இதுவே பிருந்தாவனத்தில் உள்ள அனைத்திற்கும் இயல்பான நிலை. ஸோ அங்கே வந்து எக்ஸாம்பிள், பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்துடுறோம் இல்லையா? பட் அதே இந்த பௌதிக விஷயத்துல என்ன ஆகுது, எல்லாரும் யாரால ஈர்க்கப்பட்டிருக்காங்க, மாயையால ஈர்க்கப்பட்டிருக்காங்க. எல்லாரும் போடப்பா, நம்ம புலன் திருப்தி பண்ணா போதும், நமக்கு பிடிச்ச செயலை செஞ்சா போதும், நான் வந்து எனக்கு இஷ்டம் போல வாழணும், தூங்கணும், சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா மாயையால ஈர்க்கப்பட்டு இருக்கிறாங்க. அதே வந்து யமுனையில இருக்கக்கூடிய, பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகள், மரம், கொடி, செடி எல்லாமே கிருஷ்ணரை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. ஓகேவா? இதுதான் பௌதிக உலகத்துக்கும் அங்க இருக்க உலகத்துக்கு வித்தியாசம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாயைக்குள்ள நம்ம விட்டு வெளியே வரணும். ஓகேவா?
ஸோ பிரகலாத மகாராஜா வந்து எதை சொன்னாலும் இரண்யகசிப்புக்கு என்ன ஆகுது, தன்னுடைய இயல்பான நிலைக்கு எதிராக பேசுறாருன்னு தோணுது. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, விஷ்ணு தான் என்னோட எதிரின்னு நினைக்கிறார் இல்லையா? ஸோ அவங்க வந்து ரெண்டு பேர்கிட்ட வந்து கருத்து வேறுபாடு இருக்கு. பிரகலாதர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிலையில வந்து அவர் வந்து கொஞ்சம் கூட அப்படி இப்படி நகரவே இல்லை. தன்னோட நிலையில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார். ஓகேவா? ஸோ பட் இரண்யகசிப்பு தான் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். ஓகேவா? ஸோ ஒருத்தன் வந்து இந்த ஜட உலகில் இருக்கக்கூடிய கலங்கள்ல இருந்து வெளியே வரணும்னு, ஹரே கிருஷ்ணா, ஆஹ் ஜட கலங்கள்ல இருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்? அவங்க வந்து தூய்மை அடையணும் இல்லையா? சர்வோபாதி வினிர்முக்தம் தத். ஹரே கிருஷ்ணா, நான் கிளாஸ்ல இருக்கேன் பிரபு. ஆஹ் சர்வோபாதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குது இல்லைங்களா? கேக்குதுமா, ஓகே கொஞ்ச நேரம் விட்டுடுச்சு, அவ்வளவுதான். ஓகே ஓகே. ஓகே. ஜட கலங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சர்வோபாதி வினீர் முக்தாம் தத் பரத்வேன நிர்மலம். ஸோ ஒரு சுத்தமா இருக்கக்கூடிய இருதயம் வந்து கிருஷ்ணரை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. அதே இந்த பௌதிக உலகத்துல வந்து அவனுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மனசு வந்து களங்கமா இருக்குது. எதனால களங்கமா இருக்குதுன்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா புலன் உணர்வுல வந்து திருப்தி அடைகிறான். அதனால வந்து அவனால வந்து பக்தி பண்ண முடியல. ஓகே, அதனால தான் நம்ம வேதங்கள் என்ன சொல்லியிருக்குது, சாண்டிங் பண்ணு. நீ எந்த நிலையில இருந்தாலும் சாண்டிங் பண்ணு. அது பண்ண பண்ண அந்த மந்திரத்துக்கு என்ன பலன் இருக்கு, நம்மளுடைய இருதயத்தை வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய வலிமை அதுக்கு இருக்குது இல்லையா? ஸோ அந்த மந்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தூய்மைப்படுத்தக்கூடிய வலிமை இருக்குது. ஆட்டோமேட்டிக்கா அந்த இருதயம் நாள்பட வந்து தூய்மையிடும். அப்ப வந்து நம்ம என்ன பண்ணலாம், பக்தி வந்து ஸ்ரத்தையா செய்ய முடியும். ஓகேங்களா? அதனாலதான் வந்து இன்சிஸ்ட் பண்றது வந்து சாண்ட் அண்ட் ரீட் த பாகவதம் அப்படின்னு நமக்கு இன்சிஸ்ட் பண்றது வேதங்கள். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பக்தி ப்ராசஸ் தான் நம்ம வந்து எல்லா உயிரினத்தையும் தூய்மைப்படுத்தும். வேற எந்த விதத்துல வந்து தூய்மைப்படுத்தவே முடியாது. ஓகேவா? ஸோ மாயைக்கு சேவை செய்யறத நிறுத்திட்டு நம்ம கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ இங்க பிரபுபாதா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கார். ஏசாம் துவ அந்தகதம் பாப்பம் ஞான் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் த்வே துவந்த மோக நிர்முக்த பஜந்தி மாம் திருட விரதக. அப்போ யார் ஒருத்தன் வந்து இந்த வாழ்க்கையில வந்து பக்தி பண்ணிட்டு இருக்கானோ அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாவம் எல்லாம் செஞ்சிருப்பான் இல்லையா, அந்த பாவம் எல்லாம் வந்து அழிஞ்சிடும், ஒழிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது இல்லாம அவன் மாயையில இருக்கக்கூடிய இருமையில இருந்து வெளியே வருவான் அப்படின்னு சொல்றார். ஓகே வந்து, ஸோ அதை வந்து நம்ம உறுதியோட செயல்படணும். ஸோ நம்ம பாவங்கள் போகும், நம்ம இருமையில இருந்து வெளியப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அப்படி அந்த ஒரு நிலைமைக்கு வந்தா அப்ப அந்த பக்தி வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜட ஆசையிலிருந்து வெளியே வந்தா அந்யா அபிலாஷித சூன்யம் விடுபட்டால் ஒருவர் கிருஷ்ணரால் ஈர்க்கப்படவே முடியாது. இதுல இருந்து வெளியே வரலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து அட்ராக்ஷன் இருக்காது. ஓகேவா? நம்ம ஏதோ தானோ வந்தோம் பண்ணோன்ற மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம வந்து இன்வால்வ் பண்ண ஆரம்பிக்கணும். ஹரே கிருஷ்ணா. 15 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ நாரதவாச ஏதாவத் பிரம்மணோ யோக்தா விரராம மகா தம் சன்னிபர்த்தஸ்ய குவிதி சூதினோ ராஜ சேவகா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நாரத முனி சொல்லிட்டு இருக்கார். அந்த தூய பக்தர் பிரகலாத உயர்ந்த ஆத்மா இல்லையா, அவர் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லிட்டு அமைதியா ஆயிடுறார். ஓகே, சண்டை அமர்க்கா வந்து இதுக்கு அவர்கிட்ட இது சொல்றாங்க. பட் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேரளவுக்கு தான் பிராமணர்கள். ஓகே, பட் வந்து இதை கேட்டோடனே அவங்களுக்கு என்ன ஆகுது, சந்தோஷம் வந்திருக்கணும். பட் மாறாக அவங்களுக்கு என்ன வந்திருக்குது, கோபம் வந்துடுச்சு. ஸோ நாங்கள்லாம் வந்து யாரோட ஊழியர்கள், இரண்யகசிப்பு ஊழியர்கள். அதனால இவங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமும் இருந்துச்சு.
ஓகே. ஸோ அவனை தண்டிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி பேசுறாங்க. நாங்கெல்லாம் வந்து யார் தெரியுமா? சுக்ராச்சாரியருடைய மகன்கள். சுக்ரான்னு என்ன பொருள் தெரியுமா? விந்து. சுக்ராச்சாரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர். அவருக்கு நாங்க பிறந்த மக்கள் சண்டா இருக்கா, ஓகேவா? அதனால வந்து நாங்க என்ன பிராமண தகுதிகள் இருக்குது. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையா பேசணும்னா பிறப்பால் எந்த ஒரு தகுதியும் வர்றதில்லை. மனிதர்கள் எல்லாருமே பிறக்கும்போது சூத்திரர்களா இருக்காங்க. அவங்க வேதங்களை படிச்ச பிறகுதான் தன்னுடைய நிலையை வந்து உயர்த்திக்கிறாங்க. நம்ம இதே வந்து ஆரம்பத்துல படிச்சிருக்கோம். சூத்ரன்ல இருந்து நம்ம வந்து பூனல் ஆகும்போது விப்ரன் ஆகிறான். விப்ரன் வந்து வேதங்களை படிக்கும்போது பிராமணன் ஆகிறான். அதே பிராமணன் வந்து வேதங்களை படிச்சுட்டு முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் தான் தெரிஞ்ச பிறகு உயர்ந்த நிலையான வைஷ்ணவ நிலையை அடைகிறான். பட் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயர் அளவுக்கு தான் வந்து பிராமணர்கள். பட் வேறு எந்த தகுதியுமே இல்லை. ஏன் அதனால? என்ன காரணம் அதுக்கு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? இரண்யகசிப்புக்கு ஊழியரா இருக்காங்க. ஒரு பிராமணன் யாருக்கிட்டையும் போயிட்டு வேலை செய்யக்கூடாது. இவங்க வந்து அப்பா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகன்களுக்கோசம் காசுக்கோசம் இவர்கிட்ட வந்து வேலை செய்யறாங்க. ஸோ நிஜமாவே ஒருத்தர் வந்து தன்னுடைய சீடன் எஸ்பெஷலி கிருஷ்ணரை பத்தி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அதுல ரொம்ப திருப்தி அடையணும் இல்லையா, பிராமணன் சொன்ன. பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் இல்லவே இல்லை. அவங்களுக்கு என்ன பண்ணணும்? இரண்யகசிப்பை வந்து திருப்திப்படுத்தணும். எப்படி வந்து ஒரு நாய் வந்து வாலாட்டி வாலாட்டி எஜமான திருப்திப்படுத்துறதுக்கு முயற்சிக்குதோ, அது மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய பத்தி சொன்ன பிரகலாத மேல ஆஹ், என்ன பண்றாங்க? தண்டிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு பிராமணனா குலத்துல பிறந்தா கூட, பிராமணனுக்கு பிறந்திருந்தா கூட பிராமண தகுதிகள் எதுவுமே இல்லை. அவங்க அப்பாவுக்கு வந்து விந்தோடைய சம்பந்தம் மாத்திரம் தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா அனுகூலியேன கிருஷ்ணா அனுசீலனம். அது வந்து பாத்தீங்கன்னா பிராமணன் வந்து பார்த்தீங்கன்னா டஸ் நாட் ஹாவ் டு சாட்டிஸ்ஃபை எனிவன். இந்த பிராமணர்களுக்கு உடைய உண்மையான தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரையும் திருப்திப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. கிருஷ்ணரை திருப்திப்படுத்தினா போதும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அனுக்குல்யன கிருஷ்ணானுசீலனம். கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும். அதுதான் வந்து உண்மையான பிராமண தகுதி. பட் இது இல்லவே இல்லை அவங்க கையில இல்லையா? நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனி ஆனியதாம் அரே பேத்திரம் அஸ்மாகம் அயசஸ்கரா குலாங்காரஸ்ய துர்புத்தே சதுர்த்தோ சியோதிதோ நமஹ. இப்போ வந்து இவங்க தண்டிக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? அதனால போயிட்டு ஒரு குச்சி கொம்பை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க இருக்கவங்க கையில. ஸோ நான் இப்போ வந்து பிரகலாதனை வந்து பனிஷ் பண்ணணும், அதுக்கு நீங்க எல்லாம் போயிட்டு ஒரு குச்சி எடுத்துட்டு வாங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ பிரகலாதன் நீ என்ன பண்ணிட்டு இருக்க தெரியா? எங்களுடைய பெயர் புகழ் எல்லாத்தையும் கலங்க பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. ஓகே. ஆஹ் உன்னுடைய மோசமான புத்தி இருக்கு இல்லையா? மோசமான புத்தினால என்ன ஆயிட்டுன்னா இந்த அசுர வம்சத்திலே நீ வந்து ஒரு தணல் போல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஓகே. இப்போது அவன் 4 வகையான அரசியல் ராஜதந்திரங்களில் 4வது வகையால் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து எதை கத்துக்கணும்? அதாவது அரசியல் அரசியல் கத்துக்கணும் அரசராகும்போது. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு 4 விதமான விஷயங்கள் இருக்கு. தர்ம அர்த்த காம மோக்ஷன்னு சொல்லிட்டு. இங்க அரசனா இருக்கிறதுனால இவன் வந்து என்ன பண்ணணும்? சட்ட உத்தரவுகள், சமாதானம், பதவி வழங்குதல் அல்லது இறுதியாக ஆயுதங்கள். ஸோ ஒருத்தன் வந்து நம்ம கிட்ட வந்து கீழ்ப்படியாம இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரசர் வந்து எப்படி வந்து அவனை வந்து ஹேண்டில் பண்ணணும்னா இந்த 4 விஷயத்துல வந்து அரசாங்கம் வந்து ஃபாலோ பண்ணுமா. ஃபர்ஸ்ட் சட்ட உத்தரவு போடுவாங்க. அப்புறம் வந்து சமாதானம் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. 3வது வந்து பாத்தீங்கன்னா பதவி வழங்குதல் அல்லது கடைசியா வந்து ஆயுதங்களால தாக்கப்படுவாங்க. ஸோ வேறு எந்த வாதங்களும் இல்லாத போது அவர் தண்டிக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஓகே. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆர்குமெண்ட்டும் அட் பாச்சுலம். ஆர்மெண்ட்டும் அட் ஆர்குமெண்ட்டும் அண்ட் பாச்சுலம் இங்க எங்க இருக்கு? ஸோ இப்படி சொல்றாங்க. ஓகே.
ஸோ இங்க வந்து எதனால இதை சொல்றாங்க? மியூட் பண்ணிக்கோங்க, யார் வீட்டுல பேச சத்தம் கேக்குது. ஆஹ் ஏன் ஏன் இதை வந்து இங்க சொல்றார் பிரபுபாதா பார்த்தீங்கன்னா, கருத்து வேறுபாடு இருக்கு. யாருக்கு? பிரகலாதுக்கும் சரி கம்சனுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு. அதனால இந்த வார்த்தைகள் வந்து யூஸ் பண்றாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பேசி பார்க்குறாங்க. பேசி பார்த்து செயல் முடியல, அதனால வந்து குச்சி எடுத்துட்டு வாப்பா. கடைசியில தண்டம் தசகுணம்னு சொல்லுவாங்களே, பொதுவாக வாழ்க்கையில பேசும்போது அது மாதிரி எடுத்து இவங்க இதை சொல்றாங்க. ஆனா பிரகலாதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்தன் இல்லையா? அவன் வந்து பக்தனாக மாறியதால அவரை மோசமான புத்திசாலித்தனால் மாசுபடுத்தப்பட்டதாகும் பேய்களின் குடும்பத்தில் மோசமான சந்ததியினராகவும் கருதினர். இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க? இவங்க தான் தப்பான ஆளு இல்லையா? மஞ்ச காமால வந்தவனுக்கு பார்த்ததெல்லாம் மஞ்சளா தெரியுன்ற மாதிரி இவங்களுக்கு புத்தி இல்லை, பக்தி இல்லை. அந்த புத்தி இருக்கிற பக்தி உள்ள பையனை வந்து உன் புத்தி வந்து மாசுபட்டுடுச்சு, உன்னை வந்து பேய் குடும்பத்துல சேர்ந்தவன் மோசமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க இல்லையா? ஓகே. ஸோ இங்க வந்து இந்த வேர்ட் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அறியாமை பேரின்பமாக இருக்கும் இடத்தில் ஞானியாக இருப்பது முட்டாள்தனம் என்று கூறப்படுகிறது. நல்ல ஆப்டா ஒரு வேர்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாருமே அறியாமையில இருக்காங்க. வேர் ignorance இஸ் bliss, இட் இஸ் folly டு பி wise இல்லையா? இவங்க முட்டாள்கள் மத்தியத்துல ஒரு ஞானி இருந்தா எவ்வளவு அளவுக்கு கஷ்டம் இல்லையா? இந்த இடத்துல எல்லாருமே அசுரர்களா இருக்காங்க, அவர் ஒருத்தர் மாத்திரம்தான் பக்தனா இருக்கார் இல்லையா? ஓகே. எல்லாரும் ஒரு அரக்கனாக இருக்கும் ஒரு சமூகத்திலோ அல்லது குடும்பத்திலோ ஒரு வைஷ்ணவராக மாறுவது நிச்சயமாக முட்டாள்தனம் இல்லையா? உனக்கு பேய் பிடிச்சிச்சு, அது பிடிச்சிச்சு, புத்தி சரியில்லைன்னு அப்படின்னு சொல்லி மனசை மாத்தி விட்டுடுவாங்க இல்லையா? இவ்வாறாக பிரகலாத மகாராஜா பிராமணர்கள் என்று கூறப்படும் அவரது ஆசிரியர்கள் உட்பட அசுரர்களில் ஒருவராக இருந்ததால் அவர் மீது மோசமான புத்திசாலித்தனம் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க, வித்தியாசமா இருக்கு. அவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? எவ்வளோ அந்த கஷ்டமான நிலைமையில பக்தி பண்ணியிருக்காரு. பட் நம்ம வீட்டில் அப்படியெல்லாம் இல்லை இல்லையா? ஞாபக ஜபம் பண்றியா பண்ணிக்கோன்னு விட்டுடுறாங்க இல்லையா? இப்போ வந்து பிரபுபாதா வந்து இங்க ஒரு ஒப்பிடுகை சொல்றாங்க, கம்பாரிசன். இப்போ இந்த சொசைட்டில வந்து இந்த கிருஷ்ண கான்சியஸ் மூமெண்டோட நிலைமை கூட அப்படிதான் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த உலகத்துல 99% மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து யோசிச்சு பாருங்க, இப்பயாவது வந்து நமக்கு வந்து மாடர்ன் டிவைஸ் எல்லாம் இருக்கு, உட்காந்த இடத்துல நம்ம கேட்குறோம். பட் அவர் சமயத்துல வந்து அப்படியெல்லாம் இல்லை இல்லையா? வாட்ஸ்அப் இல்லை, ஜூம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கிருஷ்ண உணர்வு எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு இல்லையா? பிரகலாதன் அனுபவிச்ச நிலையை தான் அவரும் அனுபவிச்சிருக்காரு இல்லையா? ஸோ இந்த பிரகலாதனுடைய பக்தி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள்கள் இருந்திருக்கு இல்லையா? அவருடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள் மீறி தான் அவர் வந்து இந்த பக்தி நிலையில வந்து மேலே வந்திருக்காரு. ஈவன் பிரபுபாதாக்கும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. எங்க போய் சொன்னாரு? பாரத பூமியில சொல்லல, ஃபர்ஸ்ட் இங்க சொன்ன யாருமே கேட்கலன்னு சொல்லிட்டு மேலை மேலை நாட்டுக்கு போய் சொன்னார் இல்லையா? அங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் இப்பீஸா இருந்தாங்க. கிருஷ்ணன்ற ஒண்ணு கான்செப்டே தெரியாதவங்களா இருந்தாங்க இல்லையா? அங்க போய் பரவி எடுத்துட்டு வந்தார். ஓகே. ஸோ இப்போ வந்து அங்க மேலை நாட்டுக்கு போனார் இல்லையா? அங்க இருக்க சிறுவர்கள் எல்லாமே இந்த சத் சங்கத்துக்கோசம் எல்லாத்தையும், இந்த கான்சியஸ் கிருஷ்ண கான்சியஸ் இயக்கத்துக்கோசம் எல்லாத்தையும் அர்ப்பணிச்சாங்க, தியாகம் பண்ணாங்க, தன்னுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் தியாகம் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிராமண குடும்பத்தில் பிறந்ததால் மட்டுமே ஒருவர் பிராமணன் ஆக முடியும் என்று இந்தியாவில் பல உள்ள முன்னோடி பிராமணர்கள் இந்து மத அமைப்பை நாசமாக்குவதற்கு குற்றம் சாட்டுகிறார்கள். ஓகேவா? இப்போ வந்து எங்க இருக்கவங்களுக்கு என்ன கான்செப்ட்? பிராமண குடும்பத்துல பிறந்திருந்தாதான் அவங்க பிராமணர்கள்னு சொல்லிட்டு கான்செப்ட். இவர் இப்படி பண்றாரு, அவருக்கு அது பிரபுபத மேல அது வேற ஒரு நிந்தனை இல்லையா? நிச்சயமாக தகுதி வேணும், பிராமணன் சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணும்னு சொல்லிட்டு சொல்றார். இவங்களெல்லாம் நான் வந்து என்ன பண்ணேன், ட்ரெயின் அப் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஐரோப்பியர்கள் அமெரிக்கர்களையும் வந்து தகுதி கொடுத்து ட்ரெயின் அப் பண்ணி அப்புறமா தான் வந்து அந்த அந்தஸ்தை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா?
இந்த மதத்தை அழித்ததாக குற்றம் சாட்டப்படுகிறோம். ஆயினும் கூட எல்லா வகையான சிரமங்களை எதிர்கொண்டு பிரகலாத மகாராஜை போலவே கிருஷ்ண பக்தி இயக்கத்தை மிகுந்த உறுதியுடன் பரப்ப வேண்டும். இதெல்லாம் யார் சொல்றாரு? பிரபுபாதா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன சில விஷயங்களை இங்க நம்ம முன்னாடி வச்சிருக்கார் இல்லையா? அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் பக்தியை பண்ணாரோ அதே மாதிரிதான் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு இந்த இஸ்கான் நிறுவனத்தை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஜானகிராமன் பிரபு நீங்க படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। तैतेय सन्तनवने जातोयां काण्डः त्रिमः यन्मूलोन्मूलपरसो विष्णोर्नलयिदोर्बहः। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. ஸோ இந்த அயோகைன்னு இருக்கான் இல்லையா, இந்த பிரகலாதன் எப்படி வந்து முளைச்சிருக்கான்னு, நம்ம சந்தன காட்டுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முள் செடி முள் மரம் இருக்கும், அது மாதிரி வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு மரத்தையும் வந்து வெட்டணும்னா நமக்கு என்ன வேணும்? கோடாரி வேணும். அந்த கோடாரியோடைய கைப்பிடி எதனால் ஆனது? அதுவும் மரத்தால் ஆனது. அது மாதிரிதான் அந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இவங்க என்ன சொல்றாங்க? முள் மரம்னு சொல்லிட்டு பிரகலாதவ சொல்றாங்க. அதே முள் மரத்தால் ஆன கைப்பிடியை வச்சு அந்த கோடாரியை வச்சு அசுர குலத்தை வந்து அழிக்க முடியும், முள் மரத்தை வந்து வெட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க கைப்பிடி வந்து பிரகலாதனுக்கு சமம். ஓகேவா? அவரை வச்சு அந்த அசுர குடும்பத்தின் சந்தன காட்டை வெட்டுவதற்கு பகவான் விஷ்ணு கோடாரி இந்த பிரகலாதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் புரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி. ஓகே. விஷ்ணுதான் கோடாரி, அவர் கைப்பிடி பிரகலாதன். பிரகலாதன் வந்து கைப்பிடி. ஓகே. ஓகே. ஸோ முள் மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம சந்தன மரத்துக்கு நடுவில் இருக்காது இல்லையா? யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெசர்ட் முள் மரம்லாம் எங்கே இருக்கும்? அந்த டெசர்ட்டில் பாலைவனத்தில் இருக்கும் இல்லைங்களா? ஆனால் சந்தன மரத்துக்கு நடுவில் வந்து வராது இல்லையா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சண்டை அமர்க்கா வந்து எதுக்கு கம்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அசுர குலத்துக்கு வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஓகேவா? compared to dynasty of Daita Kaishipu to sandalwood forest and compared Prahalada Maharaja to hot strong on through. இங்கதான் சொல்றாங்க பாருங்க. நம்ம சொன்ன பாயிண்ட்ஸ் தான் இங்க மேல பார்த்த பாயிண்ட்ஸ் தான் இங்க பிரபுபாத விளக்குறாரு. இந்த சண்டை அமர்க்கர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு ஒப்பிடுறாங்க? அவங்க யாருக்கு வேலை செய்யறாங்க? இரண்யகசிப்பு. அதனால அவங்க சந்தன காட்டுக்கு ஒப்பிடுறாங்க. அதே பிரகலாத மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா கோடாரியின் கைப்பிடின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த கோடாரியை வச்சுட்டு யார் வெட்ட போறாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் விஷ்ணு தான் அந்த கோடாரிக்கு ஒப்பிடுகிறார். ஓகேங்களா? அவர் வந்து தான் இவங்களை எல்லாத்தையும் வந்து வெட்டிட போறார். ஒரு மரத்தை வெட்டணும்னா நமக்கு கோடாரி வேணும் இல்லையா? அது மாதிரி இவரை வச்சு அந்த அசுர குடும்பம் என்ற முள் மரத்தை வந்து முள் மரத்தில் வந்த கைப்பிடியை வச்சு அதான் வந்து விஷ்ணு பக்தி. ஓகேவா? அந்த கோடாரியால வந்து எல்லாத்தையும் துண்டு துண்டா வந்து வெட்ட முடியும், அந்த சந்தன மரத்தை எல்லாம் வெட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அதனால என்ன ஆகுது? அசுர நாகரிகத்தை சேர்ந்தவர்களை கடவுள் வந்து என்ன பண்றாரு? கொன்கிறார். ஓகே அப்படின்னு சொல்றார். 18 படிங்க. ஹரே கிருஷ்ணா. विदिदोपायैर् विषयस्तर्जनादिभिः प्रह्लादां क्रहयम् आसत्रि वर्गस्योपादनम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சண்டா அமர்க்கா வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாதனை வந்து என்ன பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிக்கிறாங்க, பயமுறுத்துறாங்க. மதம், பொருளாதாரம், வளர்ச்சி மற்றும் புலன் திருப்தி, இந்த 4 விஷயத்த வந்து நீ சரியா புரிஞ்சுக்கோ, நாங்க இதை சொல்லி கொடுக்குறோம், இந்த 4 தான் நீ வந்து கத்துக்கணும், அதை வேற விட்டு நீ எதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து தீவிரமா சொல்றாங்க. ஏன்னா அவ்வளவு அளவுக்கு டோஸ் அவங்க அப்பா கையில இவங்க வாங்கியிருப்பாங்க. சண்டா அமர்க்கா யார் கையில வாங்கியிருப்பாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். कसिबु
இரண்யகசிப்பு கையிலேருந்து வாங்கியிருப்பாங்க. கரெக்ட் மாதாஜி. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தோட 3வது லைன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆ, பாகிருத் பாகிருதம் கிரகயம் அசான் அப்படின்னு படிச்சிருக்கோம். இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தில் இம்பார்ட்டன்ட் வேர்டு. த வேர்ட்ஸ் கிரகாம் அச, அதுக்கு என்ன அர்த்தம்னா தே ட்ரை டு இன்டியூஸ் பிரகலாதா டு அக்செப்ட் த பாத் ஆஃப் தர்ம அர்த்த காம. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு தெரிந்த ஞானத்தை வச்சு பிரகலாதனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. டே இந்த 3 விஷயத்த நீங்கள் ஏற்றுக்கணும்டான் அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றி தர்ம அர்த்த காம. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா மோக்ஷம், அதை விட்டாங்க. 3 தான் பிடிச்சிக்கிட்டாங்க. ஓகேவா? சரி நீ வந்து இதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? பொதுவாக பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு கடைசியான விஷயத்த கட்டியாக பிடிக்கணும். அதனோட இந்த 4 கோட்பாடுடைய ஐடியா என்னன்னா, நீ தர்ம அர்த்த காமத்தெல்லாம் முடிச்சிட்டு கடைசியா நீ வந்து என்ன ஆகணும், விடுதலை மோட்சத்துக்கு வந்து நீ தயார்படுத்திக்கணும். அதுதான் வந்து அல்டிமேட் கோல். அதுக்கு அடுத்தது 5வது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பக்தி இல்லையா, அதுதான் வந்து பெஸ்ட். இதை வந்து இவங்க விட்டுட்டாங்க. இந்த 3 தான் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிரண்யாக்ஷ என்ற பொருளுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹிரண்யன்னா தங்கம். ஓகேவா? இரண்யா என்ற பொருளுக்கு வந்து தங்கம். கஷிப்பு என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா மென்மையான பெட்டு, மெத்தை. ஓகேவா? ஸோ அப்போ வந்து என்ன அர்த்தம், இவன் வந்து தங்க சொகுசா நிறைய செல்வ வளத்தோட வாழ்கிறான். அப்புறம் வந்து ஆஹ், உம், புலன்கள் இன்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கான். அதுதான் இரண்ய கஷிப்புன்றதுக்கு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ பிரகலாதன்ற சொல்லுக்கு வந்து என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபூத பிரசன்னாத்மா, எப்பொழுதும் பிரம்மத்தை புரிஞ்சிட்டு அதில் எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கிறவர் தான் வந்து பிரகலாதா. பிரம்மபூத பிரசன்னாத்மா. ஸோ பேரே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு இல்லைங்களா? ஸோ மகிழ்ச்சியாக இருப்பவர். ஓகே. பிரகலாதன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, எப்பயுமே இறைவனை வந்து வழிபடுறதுனால மகிழ்ச்சியா இருக்காரு. ஆனா இரண்யகசிப்பு வந்து என்ன அறிவுறுக்கிறாரு, அவங்களுடைய டீச்சரு இந்த பொருட்களை பத்தி சொல்றார். தர்ம அர்த்த காம விஷயங்களை ஃபாலோ பண்ணுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா. பொருள் முதல்வாதி மற்றும் தனது பொருள் வாழ்க்கை மேம்படுவதில் வந்து சில பேர் வந்து ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு பல வகையான தேவர்களை வழங்குகிறார்கள். ஓகேவா? ஸோ அந்த பொருள் வளர்ச்சி அதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. சில பேர் எனக்கு இந்த வேலை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சில பேர் கையில் போயிட்டு வரங்களை வாங்குவாங்க, தேவர்கள் வழிபாடு பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, சாதுக்களை போய் கேட்பாங்க. ஓகேவா? ஏதாவது ஈஸியாக ஒரு மெத்தடை சொல்லுங்கள், நான் டக்குன்னு போயிட்டு அதை அடைஞ்சிடணும்னு சொல்லிட்டு சாதுக்கள் சுவாமிகள்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கையில் போய் கேட்பாங்க இல்லையா. பட் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால சில வரங்கள்லாம் கொடுக்க முடியும். நம்ம சில நேரத்தில் பார்த்துருக்கோம் இல்லைங்களா, நம்ம ஊர்லேயே வந்து அவங்க கையில் போனால் நல்ல அப்படியே நடக்குதுப்பான்னு அப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்புறம் வந்து இந்த புட்டபர்த்தி சாய்பாபா எல்லாம் வந்து அவர் வந்து கையிலேருந்து லிங்கம் எடுக்கிறது அதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா. சில வேலைகள் செய்வாங்க. அதாவது அவங்க வந்து சில நேரத்தில் தாயத்தோ சில நேரத்தில் ஆசீர்வாதங்கள்ல அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து தங்கத்தை உற்பத்தி செய்வாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொருள் மேலே ஆசை இருக்கவங்க வந்து அதை பார்த்துட்டு அவங்க மேலே பின்னாடி போயிடுவாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் தான்ப்பா கடவுள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த முட்டாளாக இருக்கிறான் பாருங்க, இந்த பொருள் வேணும் பொருள் வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவன் அதையும் அவன் நம்புவான். கடைசியில் என்ன ஆவான், ஏமாந்து போயிடுவான், எல்லாத்துலேயும் ஏமாந்து போயிடுவான். ஆ அதற்கு பதிலா இந்த பொதுமக்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தன் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்காக உழைக்க அறிவுறுத்துகிறார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் நடக்குது இல்லையா. ஸோ 4 விஷயம் முடிச்சுட்டு கடைசியாக என்ன ஆகணும், மோட்சத்துக்கு வரணும். மோட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஆர்வம் இல்லை. எல்லாருக்கும் எதில் ஆசை இருக்கு, தர்ம அர்த்த காமம் இதுவரையும் இருக்குது. கடைசி இது மோட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துடுறாங்க. பட் எல்லாருமே வந்து இந்த 4 விஷயங்களை வந்து பின்பற்றணும். ஓகேங்களா? அதுதான் வேதங்கள் சொல்லியிருக்கு. இப்போ ஒரு கேள்விங்க, ஏன் ஒருத்தன் வந்து பொருள் ரீதியாக செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும்? எதுக்கு? நம்ம காசு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நமக்கு சந்தோஷமா இருக்கும், நம்ம நினைச்சதை வாங்கலாம், நினைச்ச இடத்துக்கு போகலாம். அப்போ என்ன ஆகுது, புலன் திருப்தி வருது. அதுக்கோசம் தான் காசு வேணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு எல்லாருக்கும் அப்பாற்பட்டு இந்த 3 விஷயத்தோட வாழ்க்கை இல்லை, விடுதலையும் வேணும். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி பண்ணி கடவுள்கிட்ட போக முடியும். ஓகே. ஸோ விடுதலை தான் வந்து மேலானது.
ஓகே, அதுக்கு கூட மேலானது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பக்தி பண்றது. ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம், பட் பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ம். ஸோ ஹரே இதெல்லாம் ட்ரை கிருஷ்ணா. பண்றாங்க. பட் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாதன் கிட்ட வந்து அவங்களுடைய வார்த்தை வந்து செல்றதே இல்லை. அவங்களுடைய முயற்சி எல்லாம் வந்து தோல்வியில முடியுது. பிரபு படிங்க 19. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ததஜானம் குரு ஞாத்வா ஞாத ஞேய சதுஷ்டயம் தைத்யேந்திரம் தஸ்யாம் ஆசமாத்ரு மிஷ்டம் அலங்கிருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து கொஞ்ச காலம் போயிடுச்சு. ஓகே, அந்த கொஞ்ச காலத்துல வந்து இவர் வந்து என்னெல்லாம் கத்துக்கினாருன்னு அவங்க டீச்சர் வந்து கெஸ் பண்றாங்க. சரிப்பா, இப்போ இந்த பிரகலாதன் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கத்துக்கிட்டான்றத சொல்லலாம். பொது தலைவர்கள் சமாதானப்படுத்துதல். எப்படி? ஏதாவது ஒரு சண்டை இருந்தால் ராஜ்யத்துலேயும் சரி, இப்போ ஏதாவது ஒரு அரசர் ஒன்று சொன்னாருன்னா அதுக்கு வந்து எதிர்ப்பு இருக்கும். அந்த இருமை இருக்கும்போது, கருத்து வேறுபாடு இருக்கும்போது எப்படி சமாதானப்படுத்துறது, அப்புறம் அவங்களுக்கு எப்படி ஒரு லாபகரமான பதவிகளை கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்துறது, அப்புறம் வந்து எப்படி வந்து சில இடத்துல வந்து பிரித்து ஆட்சி செய்யணும் இல்லைன்னா கீழ்ப்படியாமை வழக்குகளில் அவர்களை தண்டித்தல். யாரெல்லாம் சொல்ற பேச்சு கேட்கலையோ அவங்கள வந்து தண்டிக்கணும் போன்ற ராஜதந்திரம். இது எல்லா ராஜதந்திரையும் அவன் வந்து படிச்சுட்டான். இப்போ வந்து இவங்களுக்கும் ஒரு திருப்தி. சரி, இப்போ வந்து நம்ம போயிட்டு அவர் அப்பா முன்னாடி நிற்க வைக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் வந்து அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தன் பிள்ளைய வந்து நல்லா குளிப்பாட்டி நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு, ஏன்னா குருகுலத்தில் போகும்போது சாதாரண சிம்பிள் ட்ரெஸ்ஸில் தானே போவாங்க. அரண்மனைக்கு வந்தவுடனே அவங்க அம்மா நல்லா டெக்கரேட் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ டெக்கரேட் பண்ணிட்டு அப்பா முன்னாடி கூட்டிகிட்டு போய் நிற்க வைக்கிறாங்க. ஓகே, அப்பாவுக்கு ரொம்ப ஆசை இல்லையா பையனை பார்த்த. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. ஆ இங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க. மித்ததெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். ஏற்கனவே இந்த வேர்டு படிச்சோம் இல்லைங்களா? ஆர்குமெண்டம் ஆட் பக்குச்சலம் சொல்லிட்டு. ஓகே, நம்ம சொன்ன பாயிண்ட்ஸ் தான் இங்க வந்து பிரபுபாதா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. எதிரி வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனை வந்து தண்டிக்கணும். ஓகேவா? அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்டுக்கு தான் வந்து ஆர்குமெண்டம் ஆட் பக்குச்சிலம் சொல்லிட்டு சொல்றாங்க. சிவியர் பனிஷ்மெண்ட். அவனை வந்து உன்னை சிறைச்சாலையில் போடணும், இல்லைன்னா வந்து ஃபயரிங் ஸ்குவாட் கிட்ட துப்பாக்கி சூடு வந்து போட்டுணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி இந்த எல்லா ராஜதந்திரங்களை சொல்லி கொடுக்குறாங்க இந்த சண்டை அமக்கர்கள். ஸோ இனிமேல் பிரகலாதன் வந்து நல்ல விதமாக வந்து அரசாட்சி செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க இவங்க. ஓகேவா? இருதா ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாதி அமைதியாக இருக்கீங்க நீங்கள் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. படிங்க யாராவது. படிச்சுட்டு இருக்கான்னு நான் டிஸ்டர்ப் பண்ணல. எல்லாரும் ரொட்டேஷன் எடுத்து படிங்க மாதாஜி. ஒரு 4 ஸ்லோகம் கண்டினியூஸாக ஒருத்தங்க படிங்க. அப்போ 4 நாள் நம்ம முடிச்சுக்கலாம். சரி மாதாஜி. படிங்க. हरे कृष्ण माताजी. पादयोपदितः पालं प्रति नन्दीयाक्षिसागरः परिष्वज्य शिरतोर्प्यां परमाम् निर्वृतिं. हरे कृष्ण माताजी. இப்போ வந்து இப்போ இரண்யகசிபு பார்க்குறாரு, அவனுடைய பையன் தன்னோட காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்குறான். ஸோ அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் ஆகுது. அவனுக்கு வந்து ஆசிகள் எல்லாம் கொடுத்து அப்புறம் ஆலிங்கனம் பண்ணிக்கிறாங்க. தன்னுடைய இரு கயிறுங்களால் மகனை வந்து கட்டி தழுவிக்கிறாரு. அப்புறம் வந்து அவருடைய தலையை வந்து நுகர்வார். ஓகேங்களா? ஸோ இரண்யகசிபு இது பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. அடுத்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. आरोप्याङ्गम् अवग्राय मूर्तानि अश्रुकलां विभुः असिञ्जन् विकसत् वक्त्रम् इदम् आहं युधिष्ठिरः. हरे कृष्ण.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹிரண்யகசிப்பு ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய பையனை வந்து தன் மடி மேல தூக்கி வச்சுக்கிறார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாரத முனி வந்து யுதிஷ்டிர மகாராஜாக்கு சொல்றார். இந்த ஹிரண்யகசிப்புக்கு ரொம்ப அன்பாயிடுச்சு. அன்பால என்ன ஆச்சு, கண்ணில் ஆனந்த கண்ணீர் எல்லாம் பொழிந்துட்டு இருக்குது. சராமல பொழிந்துட்டு இருக்குது. அது வந்து மகனோட முகத்தை எல்லாம் நினைச்சிருது. அப்புறம் இப்ப பேசுறாரு. நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன பேசுறாருன்னு பார்க்கலாம். படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। हिरण्यकाशिभूरुवचां बृहदानुच्यतां ताता स्वादिदास् किञ्चित् उत्तमं कालो नैदावदं युक्षमन् यत् अक्षिरात् पुरोद्भवन्। हरे कृष्ण माताजी। கிருஷ்ணா. சோ இரண்யகசிப்பு சொல்றார், என் பிள்ளையே பிரகலாதா, நீ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிரியமானவன் இல்லையா? நீ வந்து என்ன பண்ண, இவ்வளோ நாள் வந்து கேட்டுட்டு இருந்த, என்ன கேட்டுட்டு இருந்த, பாடத்தை வந்து உங்க குருகுலத்துல வந்து கேட்டுட்டு இருந்த. உனக்கு அதுல என்ன விஷயம் புரிஞ்சிச்சோ, ரொம்ப பிடிச்சிச்சோ, இல்ல அறிவில் சிறந்தது எதுன்னு ஒண்ணு நீ நினைச்சிருப்பல, அந்த விஷயத்த எனக்கு நீ சொல்லு. அவங்க கையில என்ன கேட்டுக்கிட்டியோ அதை சொல்லுன்னு அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து பிரகலாத மகாராஜாக்கு தான் தெரியும், எனக்கு 2 குரு இருந்தாங்க. ஒன்று எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கும்போதே ஆன்மீக குரு நாரத முனி இருந்தார். இப்போ உலகத்துக்கு வந்த பிறகு சண்ட அமர்க்க அசுரர் குரு இருக்கிறாரு. இதில் வந்து 2 பேர் கையில் நான் கேட்டது எது சிறந்தது என்ற ஆலோசனை பண்ணி அவர் சிறந்த விஷயத்த அவர் சொல்கிறார். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து அவருக்கு எது பிடிச்சிச்சு, நாரதமுனி சொன்னதுதான் பிரகலாதனுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இல்லையா? அதுதான் அவருக்கு வந்து உயர்ந்த விஷயமாவும் தெரிஞ்சிச்சு. ஓகேயா? உயர்ந்த நாரத முனின்னு இங்க வேர்டு இருக்கு பாருங்க. ஸோ அந்த அறிவுரையை வந்து இப்ப சொல்றார். ஓகே, தனது ஆன்மீக குருவான நாரதரிடமிருந்து பெற்ற அறிவுறுத்தல்களுடன் பதில் அளித்தார். ஸோ அவர் சொன்னதுனால என்ன ஆச்சு, இப்போ இரண்யகசிப்புக்கும் பிரகலாதனுக்கும் கருத்து வேறுபாடு வந்துச்சு. ஓகேவா? அதே இந்த புள்ள வந்து சண்டை அமர்க்கம் கிட்ட என்ன கேட்டாங்களோ அதை சொல்லியிருந்தா இந்த கருத்து வேறுபாடு வந்திருக்காது. ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பதில் காணோம். இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இப்போ பிரகலாத மகாராஜா வந்து குரு கிட்ட, நாரத முனி கிட்ட இருந்து கேட்டதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஓகேங்களா? என்னென்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. प्रह्लाद उवाच श्रवणं कीर्तनं विष्णोस्मरणं पादसेवनम् अर्चनं वन्दनं दास्यं साख्यम् आत्मनिवेदनम् इति पुञ्जर्पिता विष्णौ भक्तिश्च नवलक्षणा क्रियेता भगवति अत्ता तन्मये तीतमुत्तमम्. हरे कृष्ण माताजी. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரகலாத வந்து நவவித பக்தியை பத்தி சொல்லி விட்டார். ஓகே, அதுதான் நான் கேட்டதுலே சிறந்த விஷயம் இதுதான். ஓகே, அதாவது என்னென்ன, கடவுளுடைய நாமத்தை, புனித நாமத்தை வந்து ஜபிக்கணும், அவருடைய வடிவம், குணங்கள், சாதனங்கள் மற்றும் லீலைகளை பற்றி கேட்டு ஜபம் செய்யணும், அவற்றை வந்து நினைவில் கூறணும், அவருடைய தாமரை திருவடிக்கு வந்து சேவை செய்யணும், 16 வகையான சாதனங்களுடன் பகவானுக்கு வந்து நம்ம மரியாதை செய்யணும், இறைவனிடம் பிரார்த்தனை செய்தல், அவரது சேவகனாக மாறுதல், பகவானை தனது சிறந்த நண்பராக கருதுதல், அனைத்தையும் அவருக்கு அர்ப்பணித்தல். ஓகேங்களா? உடல், மனம், வாக்கு எல்லாத்தையும் அவருக்கு வந்து நம்ம அர்ப்பணிக்கும். இந்த 9 செயல்முறைகளையும் தூய பக்தி சேவைக்காக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இந்த 9 முறைகள் மூலம் கிருஷ்ணரின் சேவைக்காக தனது வாழ்க்கையை ஒருவர் அர்ப்பணிக்க கற்றறிந்தவர் என்று புரிந்து கொள்ளப்படும். ஓகேங்களா? ஏனெனில் அவர் முழுமையான அறிவை பெற்றுள்ளார். இதெல்லாம் ஒருத்தன் கத்திருந்தாதான் வந்து, கத்துக்கிட்டு இருந்தாதான் அவன் கற்றறிந்தவன் சொல்லிட்டு பெயர், இல்லைன்னா இல்லை. ஏன்னா இதுதான் தேவையான ஞானம். ஓகே, ஸோ இதை வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்றாங்க இங்க. ஸோ என்ன பெஸ்ட்டோ அதை சொல்லிட்டார். ஓகேவா? ஸோ சண்டை அமர்க்கம் கையில் கிட்ட கேட்டதெல்லாம் வந்து பிரோஜனம் இல்லாத விஷயம், அந்த ராஜதந்திரம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயனற்றது இவர் நினைக்கிறார். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பாகவதம்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பக்திஹி பரேஷ் அனுபாவோ விரக்திர் அந்யத்ர ச.
அதாவது இது என்ன குறிக்குது? இந்த வார்த்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தூய பக்தர்களுடைய அறிகுறி. தூய பக்தர் சேவையின் அறிகுறின்றத தெரியுது. ஓகேங்களா? பக்தி சேவையில வந்து ஒருத்தன் ஆர்வம் காட்டணும்னா இந்த தகுதிகள்லாம் இருக்கணும். ஸோ பக்தி சேவையில் மட்டுமே ஆர்வம் காட்டுகிறார். பக்தி சேவையை செய்ய ஒருவர் எப்போதும் கிருஷ்ணரை பற்றி கேட்பதிலும் மந்திரம் செய்வதிலும் ஈடுபட வேண்டும். கோ கோயில் கோயில் வழிபாட்டின் செயல்முறை அர்ச்சனை என்று அழைக்கப்படும். ஸோ அர்ச்சனைன்னா என்ன? கோயிலில் போயிட்டு கும்பிட்றது தான் வந்து அர்ச்சனை. அர்ச்சனை எவ்வாறு செய்யப்படுவதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து விளக்கியிருக்காங்க. ஒருவர் முழுமையான நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அவர் தான் அனைவருக்கும் சிறந்த நன்மை விரும்புபவர். ஓகேவா? ஏன்னா கிருஷ்ணர் தான் நம்மளுடைய உண்மையான நலம் விரும்பி. சுக்ருதம் சர்வ பூதானம் சொல்லிட்டு சொல்றேன் இல்லைங்களா? ஒரு பக்தர் கிருஷ்ணரையே ஒரு நண்பராக கருதுகிறார். இது வந்து என்ன சொல்லணும்? சக்கியம் சொல்லிட்டு சொல்றார். ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து அர்ச்சனம். இப்ப பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா சக்கியம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பும்சார். ஹரே கிருஷ்ணா. இது கை வச்சா மாறுது, நான் இங்கே சொல்றேன். பும்சார் பும்சார்பித விஷ்ணு. பும்சா என்ன வார்த்தைக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, அனைத்து உயிரினங்களாலும். ஒரு மனிதன் அல்லது ஒரு பிராமணர் மட்டுமே இறைவனுக்கு பக்தி சேவை செய்ய அனுமதிக்கும் வேறுபாடுகள் எதுவும் இல்லை. ஓகே, எல்லாரும் பண்ணலாம். பிராமணன் தான் செய்யணும், இவன் தான் செய்யணும் அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஓகே, யாருன்னாலும் பண்ணலாம். ஓகே, அதாவது சூத்திரர்கள், பெண்கள், இவங்க எல்லாம் கூட புத்தியில் குறைந்து இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா பக்தி பண்ணி திரும்பி வராத நாடான கடவுளுடைய வீட்டுக்கு போக முடியும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? இதுக்கு பகவத்கீதையில இருந்து 9.32 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ருத்யோ வைஷ்யஸ் தத சூத்ரஸ்தே அபியாந்தி பரம்கதி. எல்லாரும் அந்த பரம்கதி அடைய முடியும்னு சொல்லிட்டு சொல்றார். சில சமயத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பலன் நோக்கு செயல்களை வந்து சில பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவா அந்த பலன்கள் எல்லாம் வந்து விஷ்ணுக்கு வழங்குவது தான் வழக்கம். ஆனால் பகவதி அத்தக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேரடியா எல்லா விஷயத்தையும் விஷ்ணுக்கு தான் அர்ப்பணிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்நியாசம். ஸோ இதுவரை என்னென்ன பார்த்தோம்? அர்ச்சனா என்னன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் வேர்டு என்ன? சக்கியம் இல்லையா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பும்சான்னு ஒன்று பார்த்தோம். பும்சா அர்ப்பித்த விஷ்ணு. பும்சான்னா எல்லா உயிரினங்கள் என்ன பண்ணணும்? கடவுளுக்கு பக்தி பண்ணணும், கடவுளுடைய லோகத்துக்கு போகணும். 3வது வார்த்தை. ஓகே, 4வது வந்து பார்த்தீங்கன்னா சந்நியாசம். ஓகேவா? இந்த சந்நியாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா திரைதண்டி சந்நியாசின்னு சொல்றோம். அது என்னடான்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய மனம், உடல், வார்த்தை எல்லாமே கடவுளுக்கு வந்து அர்ப்பணிக்கணும். அதுக்கு தான் வந்து அந்த திரைதண்டி 3 குச்சி வச்சிருப்பாங்க. அதை வந்து உடல், மனம், வார்த்தையை குறிக்குது. ஓகேவா? ஸோ கடைசியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தன் வந்து பக்திக்கு வந்து சேவை செய்யணும். ஓகேவா? கடவுளுக்கு வந்து பக்தி சேவை செய்யணும். ஓகே, ஸோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் செய்ய இந்த 3 மனம், புத்தி, உடல், வார்த்தைகளால் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கு வந்து அர்ப்பணிக்கணும். அப்புறம் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து சரணடைகிறான். ஓகேவா? அவர் எல்லாத்தையுமே இந்த உடலை எல்லாத்தையும் எதுக்கு யூஸ் பண்ணோம்? கிருஷ்ணருடைய விருப்பத்தை நிறைவேற்றத்துக்கோசம் யூஸ் பண்ணணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் ஒரு விஷயத்த சொல்றாரு. தத்தை இருக்கா? ஸ்ரீமத் பாகவதம் தத்தையில வந்து சொல்லியிருக்கார். தத்தியத்தில். ஓகே, இங்கே ஃபர்ஸ்ட் லைனில் இருக்குது பார்த்தீங்கன்னா தத்தியத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரவணா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா காதால் கேட்குறது புனித நாமங்களை. அது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பற்றி விளக்கும் பார்த்தீங்கன்னா, ஒன்று கடவுளுடைய பேர், அதுக்கு அடுத்தது அவருடைய ரூப தன்மைகள். ஓகே, இங்கே ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்லேயே இருக்கு பாருங்க. இறைவனுடைய வடிவம், குணங்கள், பரிவாரங்கள் மற்றும் லீலையின் விளக்கங்களை செவி வழியா வந்து கேட்கணும். அதுதான் வந்து ஸ்ரவணம். அத்தகைய செயல்களை ஒருத்தன் வந்து செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அந்த அதிர்வு வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய மனத்தை வந்து மாற்றும். அதை வந்து அவன் வந்து மனப்பாடம் செய்யறான். அந்த அதிர்வுகளை மனப்பாடம் செய்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்கிறது வந்து கீர்த்தனம்.
ஓகேவா? ஸ்ரவணம் வந்து கேட்கறது, திருப்பி திருப்பி சொல்றது வந்து கீர்த்தனம். மூணாவது வந்து ஸ்மரணம். ஸ்மரணம் என்ற என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை பற்றி மேலும் மேலும் புரிந்து கொள்றதுக்கு வந்து முயற்சி செய்யறது. பாத சேவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு நேரடியாக போயிட்டு அவருடைய தாமரை திருவடியில வந்து நம்ம சேவை செய்யறது. அர்ச்சனம் என்ன, கோயிலில் போயிட்டு ஆஹ், கோவிலில் செய்வது போல் பகவான் விஷ்ணுவை வணங்குவது, அதுதான் வந்து அர்ச்சனம். வந்தனம் என்ன, மரியாதைக்குரிய வணக்கங்களை வந்து கடவுளுக்கு வந்து செலுத்துறது வந்தனம். மன்மனா பவ பவ மத் பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு. வந்தனம் என்றால் நமஸ்குரு, வணக்கங்களை வந்து செலுத்துறது, இல்ல பிரார்த்தனைகளை செலுத்துறது. தன்னையே நித்திய கிருஷ்ணதாசர் என்று நினைப்பது, நித்தியமாக கிருஷ்ணரின் சேவகர் என்று நினைப்பது. தாசியம் என்றும் சாக்கியம் என்றார். ஸோ கடவுளுக்கு சேவை செய்யறது வந்து தாசியம். சாக்கியம்னா கிருஷ்ணருடைய நலம் விரும்பி அனைவரும் அரசியல் அமைப்பை ரீதியாக அவரது சேவகர் என்பதால் அனைவரும் தன்னிடம் நண்பராக ஒருவர் இந்த தத்துவத்தை பிரசங்கிக்க வேண்டும். ஸோ அவன் நண்பனா, எல்லா உயிரினங்களுக்கும் நண்பனா இருந்து அவர் கிருஷ்ணரை பத்தி எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். கிருஷ்ணரின் உண்மையான நண்பராக ஒருவர் இந்த தத்துவத்தை பிரசங்கிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆத்ம நிவேதனம் என்றால் அவருடைய உடல், மனம், அறிவு எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கோசம் வழங்குறது. தனக்கோசம் எதுவுமே இல்லாம கிருஷ்ணருக்கோசம் செய்யக்கூடிய செயல் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம் சொல்றாங்க. ஓகே, நவவித பக்தி இந்த பேராகிராஃப்ல ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி தொண்டுல செய்யறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிஜமாவே வந்து நேர்மையா முயற்சி செய்கிறோமான்றது வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். ஓகே, நம்ம எவ்வளவு அளவுக்கு வந்து நேர்மையா இந்த செயல்களை செஞ்சிட்டு இருக்கோம். ஓகே, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராசஸ்க்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கலா வந்து என்ன சொல்றாங்கன்னா பக்தின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இங்க இன்னொரு வார்த்தை சொல்றாங்க, அத்தா. அத்தான்னா நேரடியாகன்னு சொல்லிட்டு பொருள். ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா கர்மியை போல இருக்கக்கூடாது. அவர்கள் என்ன செய்யறாங்க, புண்ணிய செயல்களை செய்து பின்னர் முறையாக கிருஷ்ணருக்கு பலன்களை வழங்குகிறார்கள். ஓகே, ஸோ நம்ம கர்மி போல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பெயர் அளவுக்கு செய்கிறாங்க. அது வந்து என்ன, கர்ம காண்டம். ஓகேவா? தனக்கு செயலை எப்படி அர்த்தம்னா, எனக்கு இது கிடைக்கணும்னு சொல்லிட்டு செய்வாங்க பாருங்க. எனக்கு இதுக்கு வேலைக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனைகளை வச்சு செய்வாங்க பாருங்க. அது வந்து கர்ம காண்டம் அப்படின்னு சொல்றாங்க. ம். நம்ம ஒரு செயலை வந்து யாகமோ யக்னமோ செஞ்சுட்டு அதனால வரக்கூடிய புண்ணியங்களை வந்து நான் அடையணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அது வந்து தப்புன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மாதிரி நினைக்க வேண்டாம், அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா சொல்றார். ஓகே, ஸோ இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம எந்த செயல் செஞ்சாலும் பகவான் கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்துதா? ஓகே, நான் இந்த செயலை செய்யறேன், இது வந்து பகவான் விஷ்ணுக்கு திருப்திப்படுமா, அதுதான் வந்து கரெக்டுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அர்த்தாக்கு வந்து நேரடியாக, அந்யா அபிலாஷித சூன்யாம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூல்யேன கிருஷ்ணானுசீலனம் பக்திர் உத்தமா. அதாவது நான் இந்த செயலை செஞ்ச லாபம் நஷ்டம் அந்த கணக்கு போட்டு நம்ம பார்க்கக்கூடாது, எந்த செயல்களையும் மனயுகங்களை வச்சு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு எது வந்து பிடிக்கும் அப்படி செஞ்சா, கிருஷ்ண அனுகூலின அனுசீலனம், அனுகூலேன கிருஷ்ண அனுசீலனம், கிருஷ்ணனுக்கு உகந்ததா இருக்கிறத செய்யறதா வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட்னு சொல்றாங்க. அதுதான் வந்து தூய பக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே, அப்புறம் வந்து கோபால தாபனி உபநிஷத்துல வந்து சொல்றாங்க, பக்தின்ற வார்த்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேறு யாருடையதும் அல்ல. அது யாருடையது, பரமபுருஷ பகவானுக்கு பக்தி செய்யற ப்ராசஸுக்கு தான் வந்து பக்தி. ஸோ அந்த பக்தின்ற வார்த்தை நம்ம எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து உபநிஷத்துல வந்து பக்திக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவுளுக்கு வந்து பக்தி தொண்டு செய்யறது, அதுதான் டெஃபினிஷன். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம்னா பக்திக்கு வந்து ஒவ்வொரு புக்ல என்னென்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? கோபால தாபனி உபநிஷத்துலயும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உபநிஷத்து அதுல பார்த்துருக்கோம். ஒருத்தன் வந்து பக்தி பண்ணணும்னா அவன் தன்னோட உடல் ரீதியான கருத்துல இருந்து வெளியே வரணுமா. ஓகேவா? அவன் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த அவனுக்கு வந்து
அப்புறம் வந்து இந்த உடல் ரீதியா பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அந்த மேல் இடத்துக்கு, அதாவது ஹெவன்லி பிளானட்ஸ், சொர்க்கத்துக்கு போயிட்டு அனுபவிக்கணும், அந்த எண்ணங்கள் இருந்து அவன் வெளியே வரணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இதை இன்னும் சிம்பிளா சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், பொருள் நன்மைகளுக்காக எந்த விருப்பமும் இல்லாமல் பரமபுருஷரின் திருப்திக்காக வெறுமனே செய்யப்படும் வேலை தான் பக்தி. எவ்வளோ அழகா என்ன வார்த்தையை கூட்டணுமோ எந்த வார்த்தையை எடுக்கணுமோ கூட்டிக்கு சொல்லிட்டாரு பிரபுபாதா. ஸோ சிம்பிளாக நம்ம எப்படி எடுத்துக்கலாம், கிருஷ்ணரை திருப்தி பண்ணக்கூடிய வேலையை தான் நம்ம செய்யணும், அதுதான் பக்தி. பக்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நிஷ்கர்மான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ விடுபடுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. பக்தியும் நிஷ்கர்மமும் ஒரே தளத்தில் உள்ளது. இருப்பினும் பக்தி தொண்டும் பலநோக்கு செயலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தோன்றுகின்றன. தோன்றும், பட் வேற வேற. ஆனா பக்தி வந்து கடவுளுக்கு ஒருத்தருக்கு தான் பண்ணணும். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, எனக்கு கொஞ்சம் வாய்ஸ் கொடுங்க. இந்த ஸ்லோகத்துடைய பொருள் வந்து ரொம்ப நல்லா பெருசா இருக்கு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 1 2 3 5 பக்கம் இருக்கு மாதாஜி. 5 5 பக்கம் இருக்கு. நிறைய இருக்கு. 1 2 நீங்க 3 முடிக்க முடியாது. 4 5 5 2 10 10 11 பேஜ் இருக்கு. நம்ம முடிச்சிடலாமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஓகேன்னா எப்படி நம்ம செஞ்சாலும் சரி. பண்ணலாம். ஓகேவா? நம்ம பண்ணலாம். அது நவவீத பக்தியை தான் சொல்லிடுறாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது ஹரே எல்லாம் வந்து நம்ம படித்து நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணணும். அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஞானத்தை கடவுள் நமக்கு கொடுக்கணும். ஓகே. ஸோ இந்த 9 ப்ராசஸை வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாத மகாராஜா வந்து இங்கே சொல்கிறார். ஓகே. ஒவ்வொரு செயல்முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபட்டது, பட் பலன் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக பகவானை போய் சேர்றது. ஓகேவா. இதுக்கு வந்து நம்ம எப்படி பண்ணணும்னு அப்படின்னு சொல்கிறார். ஓகே. இந்த இவர் 9 சொன்னார் இல்லையா, அதுல ஏதாவது ஒண்ணு பண்ணா கூட போதும். நம்ம ஸ்ரத்தையோட பண்ணணும். அப்போ பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுடைய கருணை நம்மளால பெற முடியும். ஓகே. சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்மளால செய்ய முடியும். ஓகே. சில பக்தர் வந்து ஒரு விஷயத்தை தான் பண்ணுவார், மித்ததெல்லாம் பாத்தீங்கன்னா கலவையோட செய்வார் இல்லையா. அது இங்க சொல்றார் பாருங்க, சில நேரங்களில் ஒருவர் இந்த செயல்முறைகளில் ஒன்றை செய்யும்போது மற்ற செயல்முறைகளை அதனுடன் கலக்கப்படுகின்றன என்பதை காணலாம். அது ஒரு பக்தருக்கு முறையற்றது அல்ல. ஒரு பக்தர் 9 செயல்முறைகளில் நவலக்ஷணா ஏதேனும் ஒன்றை செய்யும்போது இது போதுமானது. மற்ற 8 செயல்முறைகளுக்கு சேர்க்கப்பட்டுள்ளன. ஒன்றை செஞ்சா போதும்பான்னு சொல்லியிருக்கார். ஸோ நம்ம இன்னைக்கு 9ஐயும் முடிச்சுக்கலாம். ஓகே. ஸ்ரவணம் என்ன, இறைவனின் திருநாமத்தை கேட்பது. ஓகேவா. பக்தி அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பக்தி தொண்டினுடைய தொடக்கம். ஓகேவா. ஸோ இது ஒன்றே கூட போதும். ஏன்னா கால வரிசைப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய திருநாட்பதை வந்து நாமத்தை வந்து நம்ம கேட்பது தான் தொடக்கம். உண்மையில் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, சேதோ தர்ப்பண மார்ஜனம். கடவுளுடைய திருநாமம் சொல்லும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருதயம் வந்து அழுக்குல இருந்து, இந்த பௌதிக அழுக்குல இருந்து விடுபடுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ மெயினா என்ன சொல்றாரு, நம்ம இருதயத்தை வந்து சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்றார். சுத்தப்படுத்தினாதான் வந்து பரமபுருஷ பகவான் சச்சிதானந்த, அதாவது ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக வந்து வருவாரு அப்படின்னு சொல்றார். ஓகே. இவ்வாறு இறைவனின் திருநாமத்தை கேட்பதன் மூலம் ஒருவர் இறைவனின் தனிப்பட்ட வடிவத்தை புரிந்து கொள்ளும் தளத்திற்கு வருகிறார். ஓகேங்களா. இறைவனின் வடிவத்தை உணர்ந்த பிறகு அவர் என்ன பண்றாரு, இறைவனின் ஆழ்நிலை குணங்களை உணர முடியும். ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்ன, நம்ம இருதயத்தை சுத்தப்படுத்திக்கணும். அப்புறம் வந்து என்ன பண்றோம், கடவுளுடைய குணங்களை வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ இறைவனுடைய ஃபர்ஸ்ட் நாமம், அப்புறம் அவருடைய குணங்கள், அப்புறம் அவருடைய கூட்டாளிகளை பத்தி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்ற. இந்த வழியில் தான் ஒரு பக்தர் வந்து பார்த்தீங்கன்னா புனித நாமம், ஆழ்நிலை வடிவம் மற்றும் குணங்கள், அவரது சாதனங்கள் மற்றும் அவரை பற்றிய அனைத்தும் உணர்ந்து விழித்து எழுந்தவுடன் இறைவனை பற்றி முழுமையான புரிதலை நோக்கி மேலும் மேலும் முன்னேறுகிறார். ஓகேவா. ஸோ இதை கால வரிசைப்படி பார்த்தா ஸ்ரவணம் தான் ஃபர்ஸ்ட், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம்,
ஓகே. ஸோ இந்த அப்போ வந்து நம்ம ஜபித்தல்ன்றத வந்து நம்ம சீரியஸாக பண்ணணுன்றதை நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? ஜபிப்பது வந்து ரொம்ப மகிழ்ச்சியானது இல்லையா? அது வந்து சனாதன கோஸ்வாமி சொல்லியிருக்கார். ஒரு செயற்கை பக்தர் அல்லது பக்தர் அல்லாதவர் ஜபத்தை கேட்பது தடை செய்துள்ளார். பக்தர் அல்லாதவர் வந்து ஜபத்தை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகேவா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஸ்ரீமத் பாகவத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னா கேட்டல். ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாமம் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிடென்டல். ஓகே. டிரான்சிடென்டல் அதாவது ஆழ்நிலை. ஓகே. உயர்ந்த நாமம். ஆழ்நிலையான இந்த உயர்ந்த நாமத்தை வந்து நம்ம சொல்லணும். அப்புறம் வந்து பாகவதத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஒவ்வொரு பக்தர்களுக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஒருத்தர் வந்து கிருஷ்ணன் நாமத்தை சொல்லலாம், ஒருத்தர் வந்து ராம நாமத்தை, இல்லை நரசிம்ம தேவர் ராமாதி மூர்த்தீஷு கால நியமேன திஷ்தாம் அப்படின்னு சொல்றார். ஏன்னா கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காத ரூபங்கள் நாமங்கள் இருக்குது. பக்தர்கள் எதை வேணும்னாலும் அவங்களுக்கு விருப்பமான ரூபத்தை எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இதில் வந்து எது பெஸ்ட், எது சிறந்தது உயர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய புனித நாமத்தையும் அவருடைய புனித நாமம் அவருடைய உருவத்தையும் வந்து நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் அதுக்கு அடுத்தது சொன்னோன்னே ஒருத்தன் வந்து கிருஷ்ணருடைய நாமத்தை வந்து உச்சாரணம் பண்ணணும், அவரை பத்தி கேட்கணும். யார்கிட்ட இருந்து? தூய பக்தர்கள் கிட்ட இருந்து கேட்கணும். அப்பதான் அவனுக்கு கிருஷ்ணர் மேல வந்து பற்றுதல் வரும், ஈர்க்கப்படுவான். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம். இவர் வந்து ராம பக்தர்ப்பா, இவர் வந்து நரசிம்ம பக்தர்னு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அவங்கெல்லாம் வந்து இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணனால அவங்களுக்கு வந்து ஈர்ப்பு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ கிருஷ்ணரை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து உயர்ந்தவர். அல்டிமேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான். அல்டிமேட்டுக்கு இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? உச்சமா? அல்டிமேட் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம். அப்புறம் வந்து அவர் வந்து கிருஷ்ணர் வந்து ஸ்வயம் ரூபா இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். ஓகே. ஸோ பெஸ்ட்டு என்ன பண்ணுற? நீ கிருஷ்ணருடைய நாமத்தை கேளு, அவருடைய லீலைகளை வந்து பக்தர்கள் கிட்ட இருந்து கேளுன்னு சொல்கிறார். அதுதான் ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து சுகதேவ் கோஸ்வாமி வந்து ஸ்பெஷலாக வந்து கிருஷ்ணருடைய நாமம், புனித நாமம், ரூப குணங்களை வந்து சொல்லியிருக்கார். ஓகே. ஸோ அதனால தான் இந்த ஸ்ரீமத் பாகவதம்ன்றது வந்து அமல புராணம், அப்புறம் வந்து ஸ்பாட்லெஸ் புராணம். அது வந்து பார்த்தீங்கன்னா நெக்டேரியன் ஜூஸ், அதாவது ஒரு பழத்திலிருந்து வரக்கூடிய சாரம்சம் தான் இது. சூரியன் எப்படி வெளிச்சம் கொடுக்குறாரோ இது பாகவதம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுக்கறது. எப்படி மோகினி அவதாரம் வந்து எல்லா தேவர்களுக்கு வந்து அமிர்தத்தை கொடுத்தாங்க, அந்த அமிர்தம் மாதிரி தான் இந்த ஸ்ரீமத் பாகவதம். அது வந்து சுகதேவ் கோசாமி நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. நம்ம வந்து எவ்வளோ அளவுக்கு டைம் பண்ண முடியுமோ அவ்வளோ அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஈவன் சைத்தன்ய மகாபிரபு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாகவதம் இந்த 7th கேண்டோ நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, திருப்பி திருப்பி வந்து கதாதர் பண்டிகிட்ட போயிட்டு சொல்வாராம், நீ இந்த கேண்டோவை படின்னு சொல்லிட்டு அவரே வந்து இந்த நரசிம்ம லீலையை பல முறை படிச்சு படிச்சு கேட்டுக்கிட்டாராம். சாட்சாத் பகவானே சைத்தன்ய மகாபிரபுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறார். சைத்தன்ய மகாபிரபு வந்து இதை தான் வந்து திருநாமத்தை வந்து உச்சாடனம் பண்ணணும். ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனை அவர் தான் வந்து தொடங்கி வச்சார் இல்லையா? ஸோ அதை வந்து உயர்ந்த பக்தர்களுடைய வாயிலிருந்து கேட்கும்போது நமக்கு அதிர்ஷ்டம் வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேங்களா? அவர் யோசிச்சு பாருங்க, அவர் போன ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பக்தர்களாக மாற்றிட்டார். நமக்கு தெரியும் இல்லையா? ஜார்க்கண்ட் ஃபாரஸ்ட்ல அவர் வந்து நாமத்தை ஜபம் பண்றாரு. அவருடைய ஜபம் உச்சாடனை எவ்வளோ அளவுக்கு சுத்தமா இருந்த அங்க இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் கூட வந்து சேர்ந்து அவரோட ஜபம் பண்ணிருக்கோம். யோசிச்சு பாருங்க இல்லையா? ஸோ பெரிய விஷயம். ஸோ பாகவத்ல இருந்து இங்க பிரபுபாதா ஒரு கோட்பாடு சொல்லியிருக்காரு. யாராவது இது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபு. தத்வா விசர்கோ ஜனதாக விப்ளவோ யஸ்மின் பிரதி ஸ்லோகம் அபத்தவதி அபி நாமானி அனுதஸ்ய யசோங்கி தானிய ஸ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவா.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒருத்தர் கடவுளுடைய நாம ரூப வடிவங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்களோ, ஓகே, அதாவது அனந்த தேவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹ், அனந்த தேவர் வந்து அனந்த தேவரின் நாமம் வடிவம் மற்றும் குணங்களை விவரிக்கும் பதங்கள் எல்லையற்ற பரமபுருஷ முழு உலகின் பாவங்களை வெல்லும் திறன் கொண்டவை. இந்த உலகத்துல இருக்க எல்லா பாவத்தையும் எடுக்கக்கூடியதான் இந்த நாமத்துக்கு வலிமை. ஓகே. ஆ எனவே அந்த பதங்கள் தவறாக ஏற்றப்பட்டிருந்தாலும் பக்தர்களை அவற்றை கேட்டு விவரித்து அவற்றை உண்மையானவை மற்றும் அங்கீகரிக்கப்பட்டவை என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். இது தொடர்பாக தூய பக்தன் மற்றொரு தூய பக்தனிடம் இருந்து இறைவனின் புனித நாமம் வடிவம் மற்றும் குணங்களை பற்றி கேட்க முயற்சிப்பதன் மூலம் அவரை பயன்படுத்திக் கொள்கிறான் என்று ஸ்ரீதர சுவாமி கூறியிருக்கிறார். ஓகே. ஸ்ரீதர சுவாமி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு புனித பக்தர் ஒரு தூய பக்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட போயிட்டு திருப்பி திருப்பி கேட்பாங்களாம். அவரை சொல்லுறதுனால அவரு தூய்மை அடைவாரு, அவங்க கையில இருந்து இவங்க கேட்கறதுனால இவங்க வந்து தூய்மை அடைகிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம பெஸ்டா யூஸ் பண்ணிக்கணும் இந்த பக்தியில. ஓகேங்களா? ஸோ நம்ம தூய பக்தர்கள் கிட்ட இருந்து கேட்கறது வந்து அவ்வளோ அளவுக்கு புனித தன்மையை நமக்கு கொடுக்குதுன்றத புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ நமக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணணும், புனித நாமத்தை வந்து உச்சாரம் பண்ணிகிட்டே இருக்கணும். எந்த வாய்ப்பையும் வந்து நம்ம விடக்கூடாது. ஓகே. இப்போ ரெண்டாவது விஷயம் கீர்த்தனம். புனித நாமத்தை வந்து எப்படி மேலே சொல்லியிருக்காங்களோ அதனோட ரெண்டாவது உருப்படி தான் வந்து கீர்த்தனம். ஓகேவா? ஸோ எப்போ வந்து சத்தமா சொல்றோமோ அதை வந்து கீர்த்தனம் சொல்றோம். மெல்லமா சொன்னா வந்து அது கீர்த்தனம் இல்லை. அதுக்கு பேர் வந்து ஸ்ரவணம். ஸ்ரவணம் கேட்டல், கீர்த்தனம் ஜபம். மெல்லமா சொன்னா வந்து அது ஜபம். எல்லாரும் சேர்ந்து சத்தமா அதே மகாமந்திரத்தை சொன்னா அது வந்து கீர்த்தனம். ஓகேவா? ஸோ இங்க வந்து பிரபு அதை வந்து ஆஹ், சைத்தன்ய மகாபிரபு கொடுத்துட்டு போன சிஷ்டாஷ்டத்திலிருந்து ஒரு ஸ்லோகத்தை எடுத்திருக்காரு. திருநாதபி சுனேச்சேன தரோரபி சகிஷுன அமானீன மானதேன கீர்த்தனேயா சதாஹரி. ஒருத்தன் என்ன பண்ணணும், கீர்த்தனேயா சதாஹரி. எந்த சூழ்நிலையிலும் என்ன பண்ணணும், நாமஸ்மரணம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி பண்ணக்கூடிய பக்தனுடைய மனோநிலை எப்படி இருக்கணும், மரத்தை போல வந்து பொறுமையாக சகிப்புத்தன்மை இருக்கணும். அதுக்கு எவ்வளோ அளவுக்கு சகிப்புத்தன்மை இருக்கோ, யார் போய் கோடாரியில் வெட்டினாலும் இல்லை ஒரு முளை அடித்தாலும் சரி, பெயிண்ட் பண்ணாலும் அந்த பட்டையை எடுத்தாலும் அது அமைதியாக தான் இருக்குது. அவ்வளோ அளவுக்கு சகிப்புத்தன்மையோடு இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புல்லை போல் வந்து பணிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், தனக்கு ஒருத்தவங்க வந்து மரியாதை கொடுக்கல, மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கவும் கூடாதுன்னு அப்படின்னு சொல்கிறார். அந்த மோடில் போயிட்டு நம்ம வந்து நம்ம பக்தியை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகே. ஸோ இது மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜபம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இல்லைங்களா? ஒருத்தனுக்கு வந்து உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா தகுதி இல்லாமல் இருந்தால் கூட, மற்றவர்களை விட தாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, பொருள் தகுதி இல்லாமல் இருந்தாலும் சரி, பக்தின்ற இடத்துல வந்து பார்த்தோன்னே அவங்க வந்து எங்காரங்க உயர்ந்த இடத்துல போயிடுறாங்க. ஓகேவா? அந்த புனித நாமம் வந்து உயர்ந்த பண்ணும்போது உயர்ந்த இடத்துக்கு போயிடுறாங்க. ஓகேங்களா? இந்த மனப்பான்மையில் எவன் ஒருத்தன் பண்ணுறானோ அவன் எந்த நிலையுமே எதுவுமே எல்லாமே அன்ஃபிட்டு. எனக்கு வந்து நல்ல பக்தி இல்லை, நல்ல உடல் அழகு இல்லை, பொருள் செல்வம் இல்லை, எதுவுமே இல்லைப்பா, அப்படி இருந்தால் கூட அவனுடைய மனசில் இந்த குணாதிசையோட பக்தி பண்ணும்போது உயர்ந்த தளத்துக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? அதே வந்து நான் நல்ல ஒரு உயர்ந்த குடும்பத்தில் பிறந்திருக்கேன். ஓகே. நான் மேம்பட்ட கல்வி, அழகான உடல் அம்சங்கள் இருக்குது, எல்லா செல்வங்களும் இருக்குது, நான் நல்லா பேச முடியும், அப்படி எல்லாம் இருந்து பக்தி அவன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அவன்கிட்ட இருக்குது எல்லாமே தேவையற்றவை. ஏன்னா அது ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்காதது அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து ஆன்மீக வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தேவையற்றவை இதெல்லாம் இருந்தோன்னு அப்படின்னு சொல்கிறார். ஓகே. இப்போ ஏன்னா மிக எளிதாக நம்ம சொல்லணும், மிக எளிமையாக சொன்னாதான் நம்மளால் வந்து முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து வேத இலக்கியங்களில் வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லி இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கலியுக மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய ஆயுட்காலம் இருக்கிறவங்க இல்லையா,
மோசமானவர்கள், நேர்மையற்றவர்கள், அந்த இடத்துல வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஆஹ், சிறந்தது. நம்ம நாமஸ்மரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எல்லா கால சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா எது பெஸ்ட்? நாமஸ்மரணம் இல்லையா? ஒருத்தன் யக்ன தான தப மற்றும் கிரியா போன்ற பிற செயல்களில செய்யறதை விட இது வந்து பாத்தீங்கன்னா சிறந்தது. ஓகே, அதெல்லாம் இந்த சூழ்நிலையில பண்ண முடியாது. யாராலும் நம்மளால யக்னம் பண்ண முடியாது, தானம் தப கிரியா இதெல்லாம் பண்ண முடியுமா? முடியாது. அதுக்குதான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தி ஏவ நாஸ்தி நா ஏவ கதிர் அந்நியதா. ஸோ இந்த சண்டைகள் பாசாங்குகள் நிறைந்த இந்த கலியுகத்துல வந்து விடுதலைக்கான ஒரே ஒரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா நாமஸ்மரணம். அதை மட்டும் பண்ணுங்க, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அடிச்சு சொல்றாங்க, இதை விட்ட வேற கதி இல்லை, வேற வழி இல்லை. ஸோ நீங்க வெறுமனே சிம்பிளி சாண்ட் அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ இந்த செயல்களை பக்தியை நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, இதுதான் வந்து சிறந்த செயல்முறை இந்த இந்த யுகத்திற்கு. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்தது. கீர்த்தனாத ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் பிரஜதே. கிருஷ்ணரின் புனித நாமத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் விடுதலை பெற்று வீடு திரும்புகிறார். அதுதான் வந்து இந்த மனித குலத்தினுடைய அல்டிமேட் கோல் இல்லையா? ஸோ மீண்டும் அங்கே போயிட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து முக்தி அடைஞ்சிடுறோம். ஸோ என்னால் வேற ஒரு பக்தி சேவை பண்ண முடியும்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இது பண்ணலாம். ஓகே, சாண்டிங் இதை பண்ணி தன்னுடைய வாழ்க்கையில் வந்து முக்கியமான முறையாக வந்து இந்த புனித நாம உச்சாடத்தை வந்து ஏற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. யக்னைக அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா யக்னைக சங்கீர்த்தன பிராயர் யாஜாந்தி ஹி சுமேதாசக. யார் ஒருத்தங்க வந்து அறிவியலில் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கிறாங்கோ, புத்திசாலித்தனங்களாக இருக்காங்கோ, அவங்க வந்து இந்த புனித நாமத்தை வந்து கீர்த்தனம் பண்ணுறதை எடுத்துட்டு முன்னாடி போகணும்னு அப்படின்னு சொல்கிறார். ஓகே, ஸோ எப்படி இதை வந்து எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். ஓகே, இந்த செயல்முறைகளை எடுத்துக்கணும். கூர்மையான புத்திசாலித்தனத்தில் கூர்மையாக இருக்கிறவர்கள் இந்த உச்சாரணத்தை பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் எடுத்துட்டு நம்ம வேற வேறையா புதுசாக ஒரு பேரை வந்து உருவாக்கக்கூடாது. நமக்கு வேதங்கள் என்ன சொல்லியிருக்குது? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இதை சொல்லும்போது நம்ம வந்து 10 குற்றங்களை வந்து தவிர்க்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது 10 குற்றங்கள் வந்து பத்ம புராணத்தில் வேதவியாசரே எழுதியிருக்கார். ஓகேவா? சனத்குமாரின் கூற்றுப்படி ஒருவர் பல வழிகளில் கடுமையான குற்றவாளியாக இருந்தாலும் இறைவனின் திருநாமத்தில் சரணடைவதால் அவர் துன்பகரமான வாழ்க்கையிலிருந்து விடுபடுகிறார். ஓகேங்களா? ஒரு மனிதன் 2 கால் விலங்கை விட சிறந்தவனாக இல்லாவிட்டாலும் இறைவனின் திருநாமத்தை சரணடைந்தால் அவர் விடுதலை பெறுவார். எனவே திருநாமத்தின் தாமரை பாதங்களில் குற்றங்கள் செய்யாமல் இருக்க மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். அது என்னென்ன குற்றம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தரை குறிப்பாக புனித நாமத்தின் மகிமையை பரப்புவதில் தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஈடுபடுத்தியிருக்காங்க பாருங்க, தியாகம் பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து நம்ம நிந்திக்க கூடாது. அது வந்து வைஷ்ணவ அபராதம், நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்புறம் சிவபெருமானின் நாமத்தையோ வேறு தெய்வங்களின் நாமத்தையும் பரமபுருஷ பகவானின் புனித நாமத்தை போலவே சக்தி வாய்ந்ததாக நினைக்கிறது கூடாது. ஓகே, பரமபுருஷ பகவானுக்கு சமமானவர் யாரும் இல்லை, அவரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக குருவின் ஆறுதல்களை மீறுவது, அறிவுறுத்தல்களை மீறுவது. ஓகேங்களா? நான்காவது வேத இலக்கியங்களை பின்பற்றி தொகுக்கப்பட்ட வேத இலக்கியங்களும் இலக்கணங்களும் நிந்திப்பது. வேதங்களை வந்து நம்ம புறம் சொல்லக்கூடாது. ஐந்தாவது இறைவனின் புனித நாமத்தின் மகிமைகளை மிகைப்படுத்தப்பட்டவை என்று கருத்து தெரிவிப்பது. ஓகேவா? புனித நாமத்தை ஒரு மாறுபட்ட வழியில் விளக்குவது. ஓகே, வேதங்களை என்ன அர்த்தம் சொல்லியிருக்காங்க அதை தான் சொல்லணும், சும்மா வேற ஏதோ சொல்லக்கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 புனித நாமத்தை உச்சரிப்பதின் பலத்தின் அடிப்படையில் பாவங்கள் செய்யுதல். நம்ம புனித நாமம் சொன்ன எல்லாம் வருது அப்படின்னு ஒரு அகங்காரத்தோட அலட்சியத்தோட நம்ம பாவத்தை குற்றங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 8வது புனித நாமத்தை உச்சரிப்பதை பக்தி மிக்க செயல்களுடன் ஒப்பிடுவது.
அதுவும் எல்லா சாங்கியம் போல இதுவும் தான்பான் அப்படின்னு நினைக்கிறது. ஏன் 9வது புனித நாமத்தின் மகிமைகளை புனித நாமத்தின் ஜெபத்தை புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு அறிவுறுத்துவது. ஓகேங்களா? யாருக்கு வந்து கடவுளை வந்து சில பேர் நம்ப மாட்டாங்க இல்லையா, அவங்க கீழே போயிட்டு இதெல்லாம் சொல்லக்கூடாது. 10வது இந்த இந்த வேதபூர்வ உத்தரவுகள் அனைத்தும் கேட்ட பிறகும் புனித நாமத்தை உச்சரிப்பதில் ஆழ்நிலை பற்றுதல் எழுப்புதல் இல்லாம இருக்குது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜபம் பண்ணிட்டே இருப்போம். பட் நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்து மேலயும் எண்ணம் போயிட்டே இருக்கும். இந்த பௌதிக விஷயத்துடைய பொருள் மேல வந்து பற்றுதல் இருந்துட்டே இருக்கும். அதுதான் வந்து 10வது குற்றம். அந்த குற்றம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹரே கிருஷ்ணா, அந்த குற்றம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். அந்த 10வது குற்றம் அதை வந்து பண்றது, இந்த குற்றங்கள் எல்லாம் நம்ம வந்து ஜபம் பண்ணும்போது அவாய்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த குற்றங்களுக்கு பரிகாரம் செய்த எந்த வழியும் இல்லை. இது தெரிஞ்சுக்கிட்டே செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து வழியே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இதுக்கு வந்து என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாமத்துக்கிட்ட தான் வந்து போயிட்டு அவன் வந்து தஞ்சம் எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. ஓகே. அதுக்கு வந்து என்ன பண்ணணும், 24 மணி நேரமும் வந்து புனித நாமத்தை வந்து தொடர்ந்து ஜபிக்கணும். அதுதான் வந்து வேதங்கள் வந்து பரிந்துரைச்சிருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்படி பண்ண அவன் வந்து அந்த இதிலிருந்து குற்றங்களிலிருந்து விடுதலை அடைகிறான். ஓகேவா? அப்போ அதுக்கு பிறகு விடுதலை ஆன பிறகு அவன் வந்து தெய்வீக தலத்திற்கு உயர்த்தப்படுகிறான். அதன் மூலம் அவர் தூய புனித நாமத்தை ஜபித்து பரமபுருஷ பகவானுக்கு வந்து காதலராக மாற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. உயர்ந்த நிலை கிருஷ்ண பிரேமையை அடைய முடியும்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து குற்றங்கள் செஞ்சா கூட அவன் என்ன பண்ணணும், புனித நாமத்தின் உச்சரித்து கொண்டே இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் அபராதம் பண்றேன்ப்பா, இருந்தாலும் வந்து அவன் என்ன கண்டினியூ பண்ணணும், நாம ஜபத்தை வந்து சொல்லிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு புக்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த நிலையில குற்றம் இல்லாத நிலையில வந்து சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. இங்க ஒரு புக்கு நாம கௌமுதின்ற புக்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தன் வந்து வைஷ்ணவனுக்கு வந்து ஒரு அபராதம் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த வைஷ்ணவர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கணும். அதுதான் வேதங்கள்ல சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஒருத்தன் வந்து புனித நாமத்துல வந்து உச்சாரம் பண்ணும்போது அபராதம் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அவன் புனித நாமத்திற்கிட்ட போயிட்டு கீழ்ப்படிஞ்சு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது தொடர்பாக தக்ஷன் சிவபெருமானிடம் பேசியது பின்வருமாறு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். உங்கள் ஆளுமையின் மகிமைகள் நான் அறியவில்லை. எனவே திறந்த சபையில் உங்கள் தாமரை பாதங்களில் குற்றம் காட்டினேன். நமக்கு தெரியும் இல்லையா, தக்ஷன் வந்து என்ன பண்ணாரு, இந்த சிவபெருமான் வந்து தவத்துல இருந்தார். நான் போனேன், என்னுடைய மருமக எனக்கு மரியாதை கொடுக்கல, நான் வந்து பிரஜாபதி உயர்ந்த பதவி எனக்கு பிரம்மா கொடுத்துருக்காரு, எனக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவர் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டார் இல்லையா. அப்புறமா தான் வந்து புரிஞ்சிச்சு சிவன் வந்து ஒரு சிறந்த சிவன் பக்தன் அன்றத சிறந்த கிருஷ்ண பக்தன்றது சிறந்த கிருஷ்ண பக்தன் அன்றதை புரிஞ்சிச்சு. ஒரு வைஷ்ணவ கிட்ட வந்து நான் தப்பு செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறார் இல்லையா. அவர் வந்து சொல்றார் பாருங்க அந்த வேர்டு, நீங்க மிகவும் வந்து கருணையானவங்க, என் குற்றத்தை நீங்கள் வந்து ஏற்க வேண்டாம், மன்னித்து விடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். ஓகேவா? ஓகே. நீங்க ரொம்ப பெரியவங்க, என்ன மன்னித்துக்கோங்கன்னு கேட்கிறார் இல்லையா. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி அவங்களும் இறந்துடுவாங்க. அப்போ வந்து தான் அவர் வந்து அகங்காரத்தினால பண்ணார் இல்லையா. அந்த ஒரு காரணத்தால தக்ஷனுடைய தலையை எடுத்துட்டு வீரபத்ரன் போயிட்டு கொள்வாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடோட தலை வந்து தக்ஷனுக்கு வந்து வைப்பாங்க. ஓகேவா. ஸோ ஒருவர் வந்து எப்பவுமே வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பணிவாகவும் இருக்கணும்னு சொல்றார். மிக பணிவாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றார். பணிவா இருந்து கடவுளுக்கு முன்னாடி தன்னுடைய பிரார்த்தனையை தெரிவிக்கணும். ஓகே. அப்புறம் அந்த பிரார்த்தனையில வந்து பார்த்தீங்கன்னா புனித நாமங்களுடைய சிறப்புகளை வந்து அவன் சொல்லணும்.
மகிமைகளை சொல்லணும், அப்புறம் பிரார்த்தனைகளை வந்து வெளிப்படுத்தணும். அதுதான் இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐமுக்த குலேர் உபா அஸ்யா மானாம் அண்ட் மானாம் மானா மானாம் அண்ட் நிவிர்த்த தர்சைர் உப கியா மானாத் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ நம்ம வந்து எந்த ஒரு குற்றங்கள் இல்லாம கடவுளுடைய திருப்பாதத்துக்கு வந்து பிரார்த்தனை சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்றார். 3வது பாயிண்ட் ஸ்மரணம். ஒருத்தங்க வந்து தொடர்ந்து கேட்டுட்டு மற்றும் ஜெபம் செய்த பிறகும் இதயத்தின் மையப்பகுதி சுத்திகரிக்கப்பட்ட பிறகும் ஸ்மரணம், அதாவது நினைவில் கொள்வது பரிந்துரைக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்? ஸ்ரவணம், கேட்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கீர்த்தனம், சத்தமா பண்றது. 3வது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மரணம். ஓகேவா? கீர்த்தனம், ஸ்மரணம். ஸ்மரணம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. ஏதன் நிர்வித்யாமானாம் இச்சடம் அகூதோ பயம் யோகினாம் நிர்ணீத்தங் ஹரேர் நாமானு கீர்த்தனம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸோ பகவானுடைய நாமம், கடைசி லைன் பாருங்க, ஹரேர் நாம கீர்த்தனம். ஸோ பகவானுடைய நாமத்தை வந்து எங்க வந்து கீர்த்தனம் பண்ணணும்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் என்னென்ன ஆசை இருக்கோ, அதாவது சுய திருப்தி. ஓகே, இங்க பாருங்க, இது வந்து யோகிகளும் சொல்லலாம், எல்லாம் திறந்த யோகிகளும் சொல்றான். அப்புறம் வந்து எல்லா விதமான ஜட இன்பங்கள் வேணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களும் சொல்லலாம். தெய்வீக அறிவின் நுனிவில் சுய திருப்தி அடைவோருக்கும் பகவானின் நாமத்தை சொல்றது வந்து பரிந்துரைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை கிடைச்சா நமக்கு என்ன அடைய முடியும்? எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்குதுன்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதனால ஆகாத செயலே இல்லை, பகவானுடைய நாமத்தால பண்ண முடியாத செயலே இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். பரமபுருஷ பகவானுடைய பல்வேறு உறவுகளுக்கு ஏற்ப நாம அணுகீர்த்தனம், புனித நாமத்தை ஜபம் செய்தல் போன்ற பல்வேறு வகையான நினைவுகள் உள்ளன. இதனால் வெவ்வேறு உறவுகள் மற்றும் மென்மையான தன்மைகளுக்கு ஏற்ப 5 வகையான நிலைகள் உள்ளன. அது என்னன்னு பார்க்கலாம். இறைவன் பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணலாம், ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கலாம் கடவுளுடைய ரூபத்தை. 2வது வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மேலே வந்து மனசை வந்து செலுத்துறது. ஒரே முகமாக இருந்து அவனுடைய எண்ணம், உணர்வுகள், அவனுடைய வில்லிங்னஸ், சிந்தனை, உணர்வு, விருப்பம் எல்லாத்தையுமே வந்து கடவுள் மேலே வந்து செய்யறது. அதாவது சிம்பிளாக சொல்லணும், தவம் பண்ணும்போது இந்த 3 விஷயங்கள் கடவுள் மேலே எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தும் இல்லைங்களா, அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கான்சென்ட்ரேட்டிங், கடவுளுடைய நாமத்துக்கு மேலே வந்து ரூபத்து மேலே வந்து புத்தியை வைக்கிறது. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா துருவ அனுஸ்மிருதின்னு சொல்கிறாங்க, பர்ஃபெக்ட் மெடிடேஷன். 3வதா சொன்னது மெடிடேஷனு, இது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் மெடிடேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. தியானம், சரியான தியானம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவேக்கனிங், அதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல மாத்திரம், ஃபார்மில் மாத்திரம் கான்சென்ட்ரேட் பண்ணி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சமாதின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? 5 விஷயம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி பண்ணுறது. என்னது? இந்த வழிபாடுதலில் வந்து கடவுளுடைய எந்த ரூபத்து மேலே பண்ணணும்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுறது, குறிப்பிட்ட வடிவத்தில் எப்படி பண்ணணும். 2வது பார்த்தீங்கன்னா அந்த வடிவத்துக்கு மேலே ஒருமுகப்படுத்துதல். ஓகேவா? அதாவது அவனுடைய சிந்தனை, உணர்வு, விருப்பம் எல்லாம் அது மேலே வைக்கிறது. 3வது அது மேலேயே வந்து ஃபுல்லாக கவனம் செலுத்துறது, தியானம். அந்த தியானமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான தியானம், பர்ஃபெக்ட் மெடிடேஷன். 4வது. 5வது பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக இருக்கிறதுனால அது உள்ள ஒன்றா மர்ஜ் ஆகிறது சமாதி. ஓகேங்களா? ஓகே, சமாதி. ஸோ சமாதி பார்த்தீங்கன்னா ஒருவரின் உறவின் அடிப்படையில் 5 வெவ்வேறு வழிகளில் சாத்தியமாகும். குறிப்பாக நடுநிலை நிலையில் பக்தர்களின் டிரான்ஸ் மனசெறிவு என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க. மென்டல் கான்சன்ட்ரேஷன், அவங்கவுங்களுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் எபிலிட்டி இருக்கும் இல்லையா, அதை வச்சு இந்த 5 ப்ராசஸில் ஏதாவது ஒன்று எடுத்து பண்ணலாம்.
இல்லப்பா எனக்கு டக்குன்னு கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்னா நீங்க 3வது நிலையிலிருந்து கூட இந்த ப்ராசஸை எடுத்து பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே. அதுக்கு அடுத்து 4வது வந்து பாத சேவனம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணிட்டுங்களா, நிறுத்திடலாமா? ஹரே கிருஷ்ணா. எதுவுமே பதில் வர மாட்டேங்குதே. ஓகே. 10 பக்கம் இருக்கு மாதாஜி, அது லேட் ஆகும் முடிக்கிறதுக்கு. பாத சேவனம் முடிச்சுட்டு நிறுத்திக்கலாம். ஓகே பிரபு. ஆமா. ஸோ ஒருத்தருடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷயங்கள் வந்து வேரி ஆகும். அக்கார்டிங் டு ஒன்ஸ் டேஸ்ட், ஸ்ட்ரென்த் அண்ட் ஹியரிங், சாண்டிங், ரிமெம்பரன்ஸ் மே பி ஃபாலோடு பை பாத சேவனம். இங்கே என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்க பாருங்க. ஒருத்தருடைய மனசுடைய வலிமை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சில நேரத்தில் ஏதோ ஒன்று பண்ணும்போது இது போதும்னு நினைப்போம் இல்லைங்களா? அது மாதிரி அது எதனை பேஸ் பண்ணியிருக்குன்னா அவங்களுடைய சுவை, அவங்களுடைய வலிமைக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய ரசனை மற்றும் வலிமை கேட்க அவங்களுடைய ஜபம் போகும், நினைவாற்றல் போகும். இதெல்லாம் கடைசியா ஆன பிறகு பாத சேவனத்தில் போய் முடியுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ சதா காலமும் ஒருத்தன் வந்து கடவுளுடைய தாமரை திருவடியை நினைச்சிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அதன் தாமரை திருவடியில வந்து தீவிரமா பற்றுதல் இருந்தா அது பெயர் தான் வந்து பாத சேவனம் சொல்றாங்க. ஓகேவா? ஆம், இது வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா தான் வந்து இறைவனை காண முடியும். இறைவனை பார்க்கணும்னு நம்ம என்ன சொல்றாங்க வேதங்கள்ல, கடவுளுடைய ஃபர்ஸ்ட் தாமரை திருவடியில தான் பார்க்கணும், நேர முகத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கடவுளுடைய பாதத்துல இருந்து தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கால், தொடை பகுதி, இடுப்பு, மார்பு, கழுத்து, முகத்தை பார்க்கணும். அப்படிதான் ஆர்டர். ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டா ப்ரிஃபர் பண்றது பாதம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ இதுல வேற என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் கடவுளுடைய பாதத்தை பார்க்கறது, 2வது கடவுளுடைய பாதத்தை தொடுறது, 3வது அவருடைய உருவத்தை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கோயிலுக்கெல்லாம் போனா சுத்தி வருவோம் இல்லைங்களா, பரிகாரத்தை சுற்றி வருவோம் அது. ஓகேங்களா? ஸோ குறிப்பா எந்த மாதிரி கோயில் போனோம்னு பார்த்தீங்கன்னா தாமங்களுக்கு போகணும். அதாவது ஜெகநாத் பூரி, துவாரகா, மதுரா. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா அது புனித இடம். அங்க போயிட்டு நம்ம கடவுளை நல்லா பார்க்க முடியும். அது இல்லாம அங்க புனித நதிகளான கங்கை, யமுனை எல்லாம் ஓடும். அங்க வந்து குளிச்சுட்டு வரலாம். அங்க இருக்கக்கூடிய தூய பக்தர்களுக்கு, வைஷ்ணவர்களுக்கு சேவை செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன, பியூர் வைஷ்ணவர் ஆல்சோ நோன் அஸ் தாதிய உபசானம். இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, தாதிய ததிய உபாசனம் சொல்றாங்க. ஓகேவா? கங்கையில் நீராடிய தூய வைஷ்ணவருக்கு சேவை செய்வது ததிய உபாசனம் சொல்லிட்டு சொல்றாங்க. இது பாத சேவனம் என்று அழைக்கப்படுகிறது. ததிய சொல்லுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இறைவனுடன் உறவு என்ற பொருள். வைஷ்ணவர் வந்து பொருள். வைஷ்ணவர், துளசி, கங்கை மற்றும் யமுனா ஆகியோருக்கான சேவை வந்து பாத சேவனத்தில் அடங்கும். ஸோ கடவுளுக்கு மாத்திரம் செய்யறதுதான் பாத சேவனம்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன, இது எனக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன். வைஷ்ணவர்களுக்கும் துளசி, கங்கை, யமுனைக்கு வந்து இவங்க நம்ம போயிட்டு சேவை செஞ்சோன்னே கடவுளுக்கு செஞ்ச பாத சேவத்துல சமம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக வாழ்க்கையில வந்து ரொம்ப நல்லா முன்னேற முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து நாளைக்கு வச்சுக்கலாம். நாளைக்கு சண்டே. நம்ம கொஞ்சம் நான் சீக்கிரம் ஜாயின் ஆனோன்னு டைம் போடுறேன், கொஞ்சம் குரூப்பில் மெசேஜ் பாருங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவத பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே ஹரி ஹரி போல். ग्रंथराज श्रीमद् भागवतम की जय. हरे कृष्णा.